டிவோட்டீஸ் 5 மணி செஷனுக்கு லெவல் 2 வந்திருக்க எல்லா பிரபுஜி எல்லா மாதாஜியும் அன்போட வரவேற்கிறேன். நாம போன வாரமா எந்த வாரம் தெரியலையே, நம்ம 10 ஸ்லோகம் பார்த்தோம்னு நினைக்கிறேன் இல்லையா பிரபு? ஆமா மாதாஜி, போன வாரம் தான் கிளாஸ் இல்ல, அதுக்கு முந்தின வாரம் போன வாரம் ஆர்த்தி இருந்ததுனால. ஆமா 2.10 வரையிலும் பார்த்திருக்கோம் இல்லையா? ஆமா மாதாஜி, ஆமா. ஓகே, இப்ப அதோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்கலாம். யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா என்ன பார்த்தோம்னு 10 ஸ்லோகம் வரையிலும்? மாதாஜி, இந்த இதுல அத்தியாயத்துலதான் கிருஷ்ணர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அர்ஜுனன் மட்டும்தான் பேசினாரு. இந்த அத்தியாயம் தான் இந்த 18 அத்தியாயங்களிலேயே மிக முக்கியமான அத்தியாயம். சாராம்சம் கொண்ட இந்த அத்தியாயத்துல கிருஷ்ணர் அர்ஜுனன்கிட்ட அவர் கேட்ட கேள்விக்கு ஒவ்வொரு கேள்விக்கு பதில் சொல்றாரு. இப்ப அவர் கேட்கிறாரு, உனக்கு எங்கிருந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கலன்னா தோணுச்சு? உனக்கு எப்படி புத்திசாலி மாதிரி பேசுற? ஏன் இப்படி பேசுற? நீ ஒரு சத்திரியனா நடந்துக்க, நீ போரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சந்தேகங்களுக்கு எல்லாம் அவரு பதில் சொல்றாரு மாதாஜி. அதாவது எல்லாம் அவருக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்னது எல்லாமே மறுபடியும் அவருக்கு இன்னும் நிறைய சந்தேகங்கள். போர் புரியறதுல அவருக்கு விருப்பமே இல்லை இல்லையா? பிச்சை எடுத்து போறேன், காட்டுக்கு துறவரமா போறேன் அப்படின்னு எல்லாம் அவர் சொல்றாரு. அது ஒரு சத்திரியனோட கடமையே இல்லை, எங்க இருந்து உனக்கு இந்த களங்கள்லாம் வந்தது அப்படின்னு அவர் திட்டுறாரு. பகவான் திட்டுறாரு ஆக்சுவலா இல்லையா? அது வரையிலும் நம்ம பார்த்தோம். அடுத்தது அப்புறம் கடைசியா 2.7ல என்ன ஆகுது? அவர் அர்ஜுனர் என்ன அவர்கிட்ட குருவா ஏத்துக்கிட்டு எனக்கு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறமேல் தான் அவர் அவருக்கு என்னென்ன இதுங்கிறத அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சரணடைகிறாரு. அது வரையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பங்களாச்சரம் சொல்லிடலாம். நமோ பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी क्षमानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी अशक्याद्यशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा. 27 ஸ்லோகம் வரையிலும் அந்த போருக்கான ஏற்பாடு பண்றத கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம ஒரு 10 ஸ்லோகம் வரையிலும் பார்த்திருக்கிறோம்.
அதுக்கு 28ல இருந்து 46 தான் வந்து அர்ஜுனனுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் பகவான் வந்து விடையளிக்க போறாரு. நம்ம வந்து இப்போ வந்து பார்த்ததெல்லாம் வந்து தள்ளிடலாம். அந்த ஸ்லைடை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்ன சொல்ல போறாரு, 11ல இருந்து 30 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல ஞானம் ஞானத்தை வந்து வலியுறுத்த போறாரு. நம்ம வந்து இந்த இந்த சாப்டர்லயே வந்து கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாமே வந்து ஷார்ட் லிஸ்டா கொடுத்துருக்குறாங்க. அதாவது மொத்த பகவத்கீதையோட சாராம்சமும் இதுல இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இதுல என்ன ஞான யோகத்துல என்ன சொல்றாரு, ஃபைட் தெர் இஸ் நோ டெத் ஃபார் த சோல். அதாவது நீ போர் புரி, எப்போதும் அவர் அதான் சொல்லிக்கிட்டே இருப்பார், போர் புரி, நீ போரிடு. ஆனா இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, அதுக்கு இறப்பு இல்லை, நித்தியமானது அப்படிங்கிறத அவர் வலியுறுத்த போறாரு. அதை பத்தி நம்ம வந்து இப்ப படிக்க போறோம். இப்போ வந்து பதம் 11 சாரி. யார் படிக்கிறீங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகமும் அதோட மீனிங்கும் யாராவது படிங்க. हरे कृष्ण ஹரே माताजी படிக்கட்டுமா? படிங்க பிரபு. श्री भगवान उवाच अशोच्यान् अन्वशोचासस्त्वं प्रज्ञावादांश च भाषसे गदासून् अगदासूंश्च नानुशोचन्ति पण्डिताः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 2.7ல வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட என்ன பண்றாரு, சரணடைகிறாரு. நான் உன்னிடம் சரணடைந்த சீடன், இப்ப நான் வந்து என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, நீங்க தான் வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நான் என்னோட இதயம் எப்படி இருக்குது, பலவீனம், இதே பலவீனத்தினால நான் வந்து கலங்கி இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு சரணடைகிறாரு. உடனே பகவான் என்ன செய்யறாரு, உடனே குருஸ்தானத்தை அவர் எடுத்துக்கிறாரு. குருஸ்தானத்தை எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து என்ன பண்றாரு, உனக்கு எங்க இருந்து இந்த மாதிரி களங்கங்கள்லாம் வந்தது அர்ஜுனா, ஒரு சத்திரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த இது, அதாவது வல்லம், மன வலிமை வந்து இல்லாம எப்படி நீ இப்படி கலங்கி போற அப்படின்னு அதுல சொல்றாரு, நம்ம பார்த்தோம். இப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து போரிடாம இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்றாரு இல்லையா. அது பாவ செயல்ங்கிறாரு, அப்புறம் வந்து குல தர்மம், வர்ண தர்மம் கெட்டு போகுங்கிறாரு, அப்படி இறக்கப்படுறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள ஒரு 5 விஷயங்கள சொல்றாரு போரிடாம இருக்கிறதுக்கு. அப்ப வந்து அது வந்து அறச்செயல், வந்து ஒரு பாவம் அப்படின்னு நினைச்சாலே அது என்ன, அந்த இடத்துல வந்து தர்ம காரியம். அவருக்கு வந்து எப்படிப்பட்ட அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, அற சிந்தனையோட இருக்கு. தர்மத்தை பத்தி அவர் யோசிக்கிறாரு. பாவ புண்ணியத்தை யோசிச்சாலே என்ன ஆகுது, அந்த இடத்துல வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை அவர் யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்றது. அப்ப வந்து ஒரு யாரால அது யோசிக்க முடியும், ஒரு அறிவாளியா தான் யோசிக்க முடியும். அததான் வந்து இங்க கிண்டலா பகவான் என்ன சொல்றாரு, ஒரு அறிவாளி, நீ வந்து ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுறியே, ஆனா ஆத்மான்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? ஆத்மா பத்தி நீ புரிஞ்சவங்க யாருமே வந்து இந்த மாதிரி என்ன பண்ண மாட்டாங்க, வேண்டாததுக்கெல்லாம், அதாவது இந்த உடல் அழிய போற உடலுக்காக யாருமே கவலைப்பட மாட்டாங்க. வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ யார் கவலைப்படுவதில்லை, அறிஞர்கள் கவலைப்படுவதில்லை. நீ வந்து ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுற, ஆனா உனக்கு ஆத்மா பற்றிய விஷயம் தெரியல அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, பகவான் வந்து இங்க ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவத்தை பத்தி சொல்ல போறாரு. இந்த உடல் எப்படிப்பட்டது, இன்னைக்கோ நாளைக்கோ அழிய வேண்டியதுதான். பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் என்ன ஆகும், மரணிச்சுதான் ஆகும். அதுல இருந்து விடுதலை அடையவே முடியாது. பிறப்புன்னு இருந்தா இறப்பு, அது எதுக்கு நடக்கும், இந்த உடலுக்கு தான் நடக்கும். ஆனா ஆத்மாவுக்கு அப்படிப்பட்ட அழிவே கிடையாது. நீ எப்படி வந்து உனக்கு எப்படி இங்க இங்க இருந்து இந்த களங்கம் வந்தது அப்படின்னு வந்து இதுல வந்து சொல்றார் பகவான். இதுவும் அதேதான். பகவான் என்ன இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, லார்ட் கிருஷ்ணா டேக்கிங் ரோல் ஆஃப் எ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது ஒரு ஆன்மீக குருவோட நிலையை அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு பகவான் என்ன சொல்றாரு, நீங்க இப்ப படிச்ச அந்த ஸ்லோகம் தான் இதுல இருக்குது, அசோசியா. அந்த இதை வந்து அவர் சொல்றாரு. அவருக்கு வந்து நீ வந்து அறிவாளி மாதிரி பேசுற, ஆனா என்ன, இந்த உடல் வந்து அழியாதது. எது அழியும்,
சரி, உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. அதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இப்ப வந்து விளக்கம் கொடுக்க போறாரு. சோலோட இம்பார்ட்டன்ஸை பத்தி தான் நம்ம இப்ப படிக்க போறோம். எந்த அளவுக்கு அஹ், அதுல கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, பாடி இஸ் born அண்ட் destined பை டு வேனிஷ். அதாவது பாடி என்ன செய்யும், அழியக்கூடிய தன்மையில இருக்கு. therefore பாடி இஸ் நாட் a important as soul. சோலை பார்க்கும்போது அந்த பாடி என்னது, நாட் இம்பார்ட்டன்ட். அது வந்து அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவமே தேவையில்லை அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க சொல்றாங்க. பட் ஹி இஸ் ஏ ஃபூல். ஃபூல் யாருன்னு நான் சொல்றாரு, அர்ஜுனனை தான் சொல்றாரு. பிரபு இது வந்து இது எத்தனா ஸ்லோகம்? 2.13 11 இப்ப பார்த்தோம் மாதாஜி. இப்ப அடுத்தது 12 பார்க்கணும். 12 படி படிட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு. ந தத்வே வாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயம் அதஹ பரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்தில் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து 3 காலங்களையும் உணர்ந்தவர். அது வந்து நம்ம படிச்சுக்கிட்டே தான் வருவோம். பின்னாடி வந்து ஃபர்ஸ்ட் 4வது சாப்டர்ல வரும். அந்த இதுல வந்து நம்ம கேட்பாருல, விவஸ்வானுக்கு எப்படி நீங்க வந்து இந்த ஞானத்தை வழங்குனீங்க, நீங்களும் நானும் சமகாலத்தவர் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லும்போது சொல்லுவாரு, நான் வந்து நம்ம பல பிறவிகள்ல வந்து பிறந்து இறந்து, அதாவது பிறந்து உண்டாகிட்டே இருக்கிறோம். நீ மறந்துட்ட அர்ஜுனா, ஆனா எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, எனக்கு முக்காலமும் உணர்ந்தவர் அப்படின்னு வந்து பகவான் சொல்லுவாரு. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த உயிர் வாழ்க்கை எப்படின்னா பகவானுடைய பின்ன பகுதிகள். நாம எல்லாருமே வந்து பின்ன பகுதிகள். அப்படி பின்ன பகுதிகளா இருக்கிறது வந்து எப்படின்னா அழியாதது. இப்ப சாங்கிய தத்துவம் தான் நம்ம படிக்க போறது, ஃபுல்லா ஆத்ம தத்துவம் தான் படிக்க போறோம். அந்த ஆத்மா எப்படிப்பட்டது அப்படின்னா இறைவன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு பின்ன பகுதி அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதை யார் ஒருத்தவங்க உணர்றாங்களோ அந்த வந்து சாதுக்கள்லாம் தான் உணர்வாங்க. அதை உணர்ந்தவங்க என்ன செய்வாங்க, இந்த உடலை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அழியாதது ஆத்மா, இந்த உடல் வந்து அழியக்கூடியது. அதுதான் வந்து கட உபநிஷத்துல மற்ற உபநிஷங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்தை படிங்க பிரபு, கையில இருந்ததுன்னா. புக்ல இருக்கா? இருக்கு மாதாஜி. நித்யோ நித்யானாம் சேதனைச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ சிததாதி காமான் தம் ஆத்மஸ்தம் ஏ நுபஷ்யந்தி தீராஸ் தேஷாம் சாந்திஹி சாஸ்வதி நேதரேஷாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது கட உபநிஷத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, நித்யோ நித்யானாம். அதாவது இங்க தோன்றின, உலகத்துல தோன்றின எல்லா உயிர் வாழிகளுமே வந்து நித்தியமானது. ஆனா பகவான் என்ன, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திகள். அது ஜடம் சேதனம் ரெண்டுலயுமே பகவான் இருக்கிறார். இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரம் பார்க்கறதுக்கு நமக்கு ஜடம் மாதிரி தெரியும். ஆனா அதுக்குள்ளேயே என்ன இருக்குது, உயிர் இருக்குது. அதனாலதான் அது என்னது, வளர்ச்சி அடையுது. அதனால எப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பொருள்கள்லயுமே பகவான் என்னவா இருக்காரு, உள்ளுக்குள்ள அந்த ஆத்மாவை வச்சிருக்கிறாரு. ஜடம் சேதனம் இரண்டுலயும் அவர் வந்து அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த அத்தனையும். எப்படிப்பட்ட உண்மையை வந்து அர்ஜுனன் என்ன பண்றான், இதெல்லாம் தெரியணும். இந்த ஆத்ம தத்துவம் தெரியாம அவன் சொல்றானா, இல்ல அவனுக்கு மாயையால அவன் மறைக்கப்பட்டிருக்கானான்னு தெரியல. எல்லாருமே இப்ப வந்து இந்த போர்க்களத்துல யாரும் இருக்கா, அர்ஜுனன் மட்டும் இல்ல, அவனுடைய சகோதரர்கள் பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க. எதிர்ப்படையில வந்து கௌரவர்கள், பீஷ்மர், துரோணர் எல்லாரும் இருக்க அத்தனை பேரும் என்னன்னா தனித்தனி உயிர் வாழி. எல்லாருமே வந்து தனித்துவம் நிறைந்தவர்கள். ஒன்னோட ஒண்ணு. இப்ப அருவவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து ஒரே உயிர் வாழிதான் அப்படிம்பாங்க. உயிர்ங்கிறது பகவானோட போய் கலந்துடும், உயிர் வாழிகள்லாம் பிரிஞ்சு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரிஞ்சிருந்தா அது குறைவுடையது. ஆனா ஒவ்வொரு உயிர் வாழியுமே தனித்துவம் நிறைந்தது. பகவான் எப்படி வந்து பூரணமானவரோ, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பின்ன பகுதிகளா இருக்க ஒவ்வொரு உயிர் வாழியும் எப்படின்னா தனித்துவம் வாய்ந்தது, பூரணமானது. அதாவது ஒரு விளக்க வந்து நம்ம ஏத்துறோம். ஒரு விளக்க, ஒரு தீபத்தை, ஒரு மெழுகுவர்த்தின்னு வச்சுங்க. ஒரு மெழுகுவர்த்தியை வச்சு இன்னும் பல விளக்குகள், இல்ல ஒரு தீபம், அந்த தீபத்தை வச்சு இன்னும் இருக்கக்கூடிய தீபங்களை நம்ம ஏத்துறோம்.
ஏத்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா எல்லா தீபமும் எரியும் பொழுது இந்த தீபம் வந்து ஏதாவது குறைஞ்சு போயிடுதா, இந்த இதுல இருந்தா விளக்கு வந்து அந்த விளக்குக்கு நம்ம ஒளி கொடுத்தோம். உடனே முதல்ல இந்த முதல் விளக்கு இருக்கு இல்லையா தீபம், அந்த தீபம் எங்கேயாவது அளவுல குறைஞ்சிட்டான்னா இல்ல, இது வந்து மத்தவங்களுக்கு ஒளி கொடுக்குது. அப்படிதான் பகவான் வந்து பூரணமானவர். முதல்ல அந்த முக்கியமான ஆதி தீபம் மாதிரி அவர்கிட்ட இருந்து என்ன செய்யுது, எல்லா உயிர் வாழிகளும் பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. அப்ப அந்த விளக்கு எப்படி முழுமையானதோ அதே போலதான் எல்லா தீபங்களும் வந்து என்ன செய்யுது, ஜோதி வெளிச்சத்தை கொடுக்குது. உயிர் வாழிகளும் அப்படிதான். பகவான்கிட்ட இருந்து வந்த எல்லா உயிர் வாழிகளுமே பகவான்கிட்ட இருந்து பூரணமாவே வெளிப்பட்டிருக்காங்க, எதுவுமே குறையுடையது கிடையாது அப்படின்னு வந்து இங்க பகவான் சொல்றாங்க. ஆனா அருவவாதிகள் என்ன செய்யறாங்க, இந்த உயிர்வாழிகள்லாம் இறந்த பிற்பாடு உயிர்வாழிகள் எங்க போகணும்னு நினைக்கிறீங்க, யாராவது சொல்லுங்க. மாதாஜி ஆக்சுவலா இறந்த பின்னு அந்த உயிர்வாளி வந்து இதுக்கு போய் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க இது முடிஞ்ச உடனே திருப்பி நம்ம தள்ளி விட்டுருவாங்க. அவங்களோட புண்ணிய கணக்குப்படி என்ன இருக்குதோ அதுக்கேத்த மாதிரி அவங்கள வந்து திருப்பியும் கீழே தள்ளி விட்டுருவாங்க. ஓகே. அது அதுக்குதான் வந்து வைகுண்டத்துக்கு போன சொர்க்கத்துக்கு போனா அவங்கள புண்ணிய கணக்கு பேஸ் பண்ணி அவங்க முடிஞ்ச உடனே கீழேயே இல்ல பாவம் எவ்வளவு கணக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட இதை வந்து அடைவாங்க, என்ன பிறவி எடுப்பாங்க. ஓகே, வேற யாராச்சும்? இது கரெக்ட் தான். வேற யாராவது? மத்தவங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லலாம். இறந்த பின்னாடி ஒரு அந்த உயிர் ஆத்மா எங்க போகுது? பிரபு சொல்லிட்டாரு, சொர்க்கத்துக்கு போகுது, புண்ணியத்தை அனுபவிச்ச விட்டு திருப்பி இங்க வந்துருது. வேற யாராவது? இல்ல அந்த மாதாஜி அந்த ஆத்மா வந்து உயிர்வாழியான உயிர்வாழி இந்த ஜட உடல் போனதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா வந்து அதோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்பதான் அது சொர்க்கமா இல்லாட்டினா நரகமான்னு தீர்மானிக்கிறது. கரெக்ட். அது அந்த நம்ம சண்முகம் பிரபுஜி சொன்ன மாதிரி அந்த புண்ணிய கணக்கு தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஆத்மாவை வந்து தள்ளி விட்டுறாங்க. ஒண்ணு, எந்த ஆத்மா வந்து பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து சரிசமமா பார்த்து அதை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குதோ அந்த ஆத்மா தான் வந்து பகவானை அடைய முடியும். ஏன்னா புண்ணிய கணக்கு பாவ கணக்கு ரெண்டுமே இருந்தாலுமே அது இந்த ஜட உடலுக்கு வந்துதான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது அந்த ஆத்மா வந்து அதனாலதான் அந்த சரணாகதி தத்துவம் அதனாலதான் வருதுன்னு நான் நினைக்கிறேன் மாதாஜி. அப்ப எதுவுமே இல்லைங்கும் போது அப்ப வந்து அது அந்த ஆத்மா வந்து இறைவனோட திருப்பாதத்தை அடையறதுக்கான பாக்கியத்தை அது அடையுது மாதாஜி. ஓகே, வெரி குட். இப்போ வந்து நீங்க 2 பேரும் சொன்னதுமே கரெக்ட். புண்ணியம் செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க, புண்ணியம் அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க வராங்க. பாவம் பண்ணவங்க நரகத்துக்கு போறாங்க, திரும்பி இங்க வர்றாங்க பாவ கணக்கு முடிஞ்சவன. பாவ புண்ணியம் இல்லாம இதா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எங்க போறாங்க, பகவானுடைய இருப்பிடத்துக்கு போறாங்க. கரெக்டா சொன்னீங்க. ரைட். ஆனா மாதாஜி இப்ப சொர்க்கத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துல அனுபவிக்கிறாங்க, பாவம் செஞ்சவங்க நரகத்துல போய் அனுபவிக்கிறாங்க. ஆனா பிறந்து வந்து அவங்க வந்து அவங்க செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கதான் மாதாஜி பிறந்து வராங்க. ஆமா, கரெக்ட் தான். அதாவது இங்கதான் தண்டனை கொடுக்குறாங்க, மேல விட நம்ம பிறந்த பிறகுதானே தண்டனை கொடுக்குறாங்க. நம்ம தான் அந்த தண்டனை அனுபவிக்க தானே பிறந்து வரோம் மாதாஜி. அங்க எப்படி அதை நம்ம அதை கழிச்சிட்டு வரோம்? அதாவது மாதாஜி, இப்ப நீங்க இங்க பிறந்து வந்திருக்கீங்க, இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்க, கோயிலுக்கு வந்து நன்கொடை கொடுக்குறீங்க, இல்ல வந்து ஒரு அநாத ஆசிரமத்துக்கு நன்கொடை கொடுக்குறீங்க, அப்புறம் வந்து நிறைய தான தர்ம காரியங்கள்லாம் ஈடுபடுறீங்க, யஞம் எல்லாம் வளர்க்குறீங்க, நிறைய புண்ணிய செயல் எல்லாம் செய்யறீங்க. அதோட பலன் என்ன அப்படின்னா மேலுலகங்களுக்கு, நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த 6 உலகங்களுக்கு போய் அந்த புண்ணியத்தோட பலனால அங்க வந்து நீங்க என்ன பண்ண சுகம் அனுபவிப்பீங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. இங்க பாவம் செய்யறவங்க நரகத்துக்கு போய் கஷ்டப்படுற மாதிரி புண்ணியம் செஞ்சவங்க புண்ணிய உலகங்களுக்கு போய் நல்லதை அனுபவிக்கிறீங்க. அனுபவிச்சுட்டு அதோட உங்களுக்கு முடிஞ்சு போச்சான்னா இல்ல, உங்க அந்த கணக்கு தீந்துரும். நீங்க செஞ்ச பாவமோ புண்ணியமோ அங்க தீந்து போயிடுது, மேலுலகங்களுக்கோ கீழுலகங்களுக்கோ போய் தீந்து போயிடுது. தீந்த பிற்பாடு அடுத்து என்ன ஆகும், அந்த ஆத்மா திரும்பவும் இந்த பூலோகத்துலதான் வந்து பிறவி எடுக்கணும். மறுபடியும் இப்ப நம்ம செய்யற புண்ணியமும் பாவமும் அடுத்ததுக்கு தொடர்ந்து வரும். அப்ப ஏற்கனவே அங்கே முடிஞ்சிடுதா மாதாஜி? ஆமா, ஏற்கனவே பண்ணது அங்க முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பாவம் செஞ்சனோ இவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. ஏற்கனவே என்னவோ பாவம் செஞ்சேன், அதனாலதான் இப்ப நான் நல்லவளா இருந்தாலும் இவ்வளவு கஷ்டப்படுறேனே
அப்ப நான் செஞ்ச பாவம் என்னை தொடர்ந்து வந்திருக்கு, அதை அனுபவிக்க அப்படின்றாங்க. அதுவும் உண்மைதான். அதாவது நம்மளுடைய பாவங்கள் எப்படிப்பட்டதுன்னா சஞ்சித கர்மான்னு சொல்லுவாங்க. மலையா வச்சிருக்கிறோம். என்ன நம்ம பல பிறவி எடுத்துதான் மனித பிறவிக்கு வந்திருக்கிறோம். எத்தனை பிறவி எத்தனை எடுத்தோம்னு நமக்கு தெரியாது, நமக்கு கணக்கு தெரியாது. மலையா குஞ்சு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் பகவான் என்ன செய்வாரானா ஒரு பிறவியில கொடுக்க மாட்டாரு நமக்கு. ஏன்னா தாங்க மாட்டோம், நம்ம பாவத்தோட கஷ்டத்தை வந்து நம்ம தாங்க மாட்டோம். அதனால நம்ம தாங்குற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் அவர் கொடுத்து நம்மளை இங்க அனுப்பிடுறாரு. புரியுதா? அதுவே நம்மளால தாங்க முடியாம புலம்புறோம். மொத்த பாவத்துக்கும் இங்க கொடுத்தாருன்னா நம்ம வந்து நூலாயிடுவோம். அதனால பகவான் என்ன செய்யறது அளவோட, அதுதான் வந்து நம்ம பின்னாடி படிப்பீங்க. நீங்க வந்து அடுத்தடுத்த இதுல எல்லாம் வரும்போது பாத்தீங்கன்னா அதான் மாதாஜி பாகவதத்துல சொல்லி பிரபுஜி இந்த கிருஷ்ண பிரபுஜி அவர் சொல்லியிருக்காரு. பாகவதத்துல வந்து சொல்லியிருக்காரு, உடல் தேவை ஆத்ம தேவைன்னு இருக்கு மாதாஜி. இந்த உடல் தேவை ஆத்ம தேவைக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம வந்து கிருஷ்ணால ஈடுபடணும். இப்ப உடல் தேவை மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம்னா அப்புறம் அந்த ஆத்மா வந்து புனருது ஜென்மம் புனருது மரணம் இப்படி கண்ட்ரோல் ஆயிட்டே இருக்கும். அதனால வந்து நம்ம கிருஷ்ணாவுக்கு வந்து நம்ம இது பண்ணிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு அவருக்கு வச்சு பிரசாதத்தை தான் நம்ம சாப்பிடணும். அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திட்டு எப்ப வருவோமோ அப்பதான் வந்து நம்ம இந்த புண்ணியம் இதெல்லாம் இல்லாம ஸ்ட்ரெயிட்டா நம்ம வைகுண்டத்தை போய் அடைவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாகவத்தை நீ மாதாஜி சொன்ன மாதிரி பாகவத்தெல்லாம் படிச்சீங்கன்னா நீங்க அது உங்களுக்கு தெரிஞ்சிடும் மாதாஜி. தேங்க்யூ. அதாவது இப்ப ஜீரோ பேலன்ஸ், புண்ணியமும் இல்லாம பாவமும் இல்லாம ஜீரோ பேலன்ஸ் போறத இப்ப பிரபு சொல்லிட்டாரு. அப்படி போகும்போது நம்ம வைகுண்ட லோகங்களுக்கு போறோம். இப்ப வந்து திரும்ப வந்து இங்க பிறந்து என்ன செய்யறோம், எப்படி நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், அந்த கஷ்டம் தொடருதான்னு மாதாஜி கேட்டாங்கல்ல. அது என்னன்னா 4 வகையான வழியில இருக்கு மாதாஜி நம்மளுடைய பாவ கணக்குகள். ஒண்ணு வந்து விதையில நிலையில இருக்கு, ஒண்ணு காயா இருக்கு, ஒண்ணு வந்து பழுத்து இருக்கு, இன்னொன்னு காத்து இருக்குது. அந்த மாதிரி 4 நிலைகள். இது வந்து நீங்க போக போக படிப்பீங்க. பிராரப்தா அப்ராரப்தா கூடம் பீஜம் அப்படின்னு 4 வகைகள் சொல்லியிருக்கிறாங்க அந்த பாவ கணக்கு. அது பிராரப்தாங்கிறது தான் நம்ம இப்ப அனுபவிக்கிறோம். நமக்கு வந்து பழுத்திருக்க நம்மளுடைய பாவங்கள் பழுத்திருக்கு, அது நம்ம வந்து இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னும் காயான நிலையில விதை வடிவில் விதையா ஆகக்கூடிய நிலையில எல்லாம் இருக்குது நம்மளுடைய பாவங்கள். அதை அனுபவிக்கிறதுக்கு இன்னொரு பிறவி நம்ம எடுக்க வேண்டிய நிலை வரும். ஆனா இந்த பிறவியை நம்ம இந்த ஜென்மத்திலேயே தொலைக்கணும் அப்படின்னு யார் ஒருத்தங்க விருப்பப்படுறாங்களோ என்ன செய்யணும், நாம இப்ப பிரபு சொன்ன மாதிரி நல்ல பகவானுடைய அந்த விஷயங்கள்ல ஈடுபடணும். பாகவதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். நீங்க எல்லாம் எத்தனை ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை ரவுண்ட் பண்றீங்க எல்லாரும்? 108க்கு மேல பண்ணதுக்கு டைம் இருக்காது 108 1 ரவுண்டு மாதாஜி. 108ங்கிறது 1 ரவுண்டு. 108 தரம் என்னன்னு சொல்லவே சொல்லக்கூடாது. 1 ரவுண்டு பண்றேன்னு சொல்லுங்க. இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், நிறைய வந்து இன்னும் பண்ண பழகணும். அப்படி பண்ணும்போது தீரா சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ஹரே கிருஷ்ணா போது நடுவுல நம்மள ஒரு ஸ்பீடு நமக்கே தெரியாம வருது மாதாச்சி. நம்மளே உணர்வு எப்படி உணரணும். உணரக்கூடிய நிலையில அந்த நாம ருசி வரணும். நமக்கு நாமத்தோட உச்சரிக்கக்கூடிய அந்த ருசி வந்தாதான் பகவானை வந்து நம்மளோட மனசுல நிலைநிறுத்த முடியும். அந்த மாதிரி அடுத்தது டெம்பிள்ல மங்களாரத்தி பாக்குறது, அப்புறம் இந்த மாதிரி பகவானுக்கு வந்து நைவேத்தியம் படைக்கிறது, பிரசாதம் அடிச்சு அந்த பிரசாதத்தை நாம உட்கொள்றது. இப்படி நம்ம எப்ப பார்த்தாலும் 24/7 எப்போதும் நம்ம என்ன செய்யணும்னா, இப்ப நம்ம நிச்சயமா நம்ம 24 மணி நேரம் பகவானை நினைச்சுக்கிட்டு இல்ல இருக்கேன்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அந்த 24 மணி நேரம் நினைச்சுக்கிட்டு பகவானுக்காகவே நம்ம வாழ்க்கையா யார் ஒருத்தவங்க அர்ப்பணிக்கிறாங்களோ அப்பதான் என்ன வருது, இங்க பாவ கணக்கும் புண்ணிய கணக்கும் இல்லாம போகும். ரெண்டுமே இல்லாம போகும். ஏன்னா நம்ம இறைவனோட தொண்டுல ஈடுபட்டு இருக்கும் பொழுது நம்ம பாவமும் செய்ய மாட்டோம், புண்ணியமும் செய்ய மாட்டோம். பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். பகவானே இது உனக்கு அர்ப்பணம் உனக்கு அர்ப்பணம்னு அர்ப்பணிக்கும் பொழுது அப்ப என்ன ஆகும்னா நமக்கு புண்ணியமும் நம்மள வராது, பாவமும் நம்மள வந்து அடையாது. அந்த நிலையில பகவானை நாம வந்து வைகுண்டத்துக்கு போறதுக்கு கரெக்டா வந்து அப்ப பாவம் நம்மள்ட்ட முட்டை முட்டையா இருந்தா கூட பகவான் கரைச்சிருவாரு அந்த இடத்துல. அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. ஓகேவா? இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, அருவவாதிகள் என்ன நினைப்பாங்க ஆத்மாவை பத்தி. இப்ப நாம எல்லாம் நினைக்கிறோம் சொர்க்கம் போவோம், இது நரகம் போவோம், வைகுண்டம் போவோம்னு நம்ம நினைக்கிறோம். மாயாவாத தத்துவம் அத்வைத தத்துவம்னு படிச்சோம் இல்லையா? அத்வைதம் துவைதம் விசிஷ்டாத்வைதம் நம்ம 3 வகையான பிலாசபி இருக்கு. அந்த அத்வைதிகள் அவங்க என்ன செய்யறாங்க, அது வந்து நம்ம ஸ்ரீபாத சங்கராச்சாரியாரால் உருவாக்கப்பட்ட
அந்த கொள்கை. அந்த கொள்கையில வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க மாயாவாதிகள் ஆத்மாவை பத்தி? யாருக்காவது சொல்ல தெரியுமா? பிரபு யாருக்காச்சும் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டாவதுங்கிறது கிடையாதுங்கிறதா மாதாஜி அத்வைதம். கரெக்ட். அதாவது 2 இல்லை 1ங்கிறாரு. அப்படின்னா அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மன் அப்படிங்கிறாரு இல்லையா? அந்த பிரம்மன் என்ன ஆகுது? இறந்த பிற்பாடு போய் பகவானோட ஒன்று கலந்துருது அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா? ஆமா மாதாஜி, ஆமா. அப்படி அத்வைத கொள்கை அந்த இடத்துலதான் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த அத்வைத கொள்கை அடிபட்டு போகுது. என்னன்னா அது கிடையாது, உண்மை கிடையாது. ராமானுஜாச்சாரிய ஸ்ரீ வைஷ்ணவத்திலயும் என்ன சொல்லியிருக்கோம்னா, பகவான் வேற, நம்மளுடைய உயிர் வாழி வேற, ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற, தனித்தனி. இறந்த பிற்பாடு பகவான்கிட்ட போய் ஒன்று கலக்கிறது கிடையாது. முக்தி வந்து ஒரு 5 வகையான முக்திகள் இருக்குது. அதுல வந்து ஒண்ணு வந்து மெர்ஜாவறது வந்து சாயுச்சிய முக்தி அப்படின்னு சொல்லப்படும். அது அன்னில இன்னும் 4 முக்தி இருக்கு. சாலோக்கியம், சாரூபியம், சாயுஜ்யம்னு நிறைய வந்து முக்தியோட சாஸ்திரி அப்படின்னு இன்னும் 4 வகையான முக்திகள்லாம் இருக்குது. ஆனா பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா இந்த 5 வகை முக்தியுமே விரும்ப மாட்டாங்க. என்ன செய்வாங்க? எதை விரும்புவாங்கன்னா பகவானுக்கு தொண்டாற்றுறதை மட்டுமே விரும்புவாங்களாம். அவங்களுக்கு வந்து இறைவனுக்கு பகவான் வந்து சர்வைட், நாம சர்வெண்ட். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் வந்து நம்ம இறந்த பிற்பாடும் நம்மளுடைய ஆன்மா அங்க போனோம்னா நமக்கு ஒரு ஆன்மீக உடல் கிடைக்கும். அங்க போய் என்ன செய்ய முடியும்? பகவானுக்கு பக்தி தொண்டு ஆற்ற முடியும். அப்படிங்கிறது தான் வந்து மத்த இதுல நம்மளுடைய துவைதம். நம்ம இந்த பிரம்மகையுடைய சம்பிரதாயத்துல துவைதம் சொல்லப்படுது. ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து சொல்லப்படுது. ஆமா, இந்த 2மே என்ன சொல்லுது அப்படின்னா உயிர் வாழிகள் தனி, பரமாத்மா வேற. எப்படி வந்து 2ம் ஒன்னாக முடியும்? அவருக்கு இருக்க ஆற்றல் நமக்கு இருக்கா? பகவான் வந்து 7 வயசுல வந்து கோவர்த்தனகிரியை தூக்குனாரு. அந்த பிறந்த குழந்தை பூதகிய, அப்படிப்பட்ட பூதகிய கொன்னுச்சு. சகடாசுரனை எட்டி உதைச்சாரு. வந்து காளிங்கன் மேல ஏறி நடனம் ஆடுறாரு. கோவர்த்தனகிரியை தூக்குறாரு. அப்படி அவருடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்மளால ஒரு காளான், இந்த கொள்ளையில இருக்கிற காளான் சைஸ்ல அவர் வந்து அந்த காளானை தூக்குற மாதிரி கோவர்த்தனகிரியை தூக்குனாரு சொல்றாங்க. மழை காலத்துல வரக்கூடிய காளானை தூக்குற மாதிரி நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? அவருக்கு இருக்க அந்த பலம் நம்மள்ட்ட இருக்கா? அவருடைய அழகு நம்மள்ட்ட இருக்கா? அறிவு நம்மள்ட்ட இருக்கா? எதுவும் இருக்குதா? அப்புறம் எப்படி நம்ம அவரும் நம்மளும் ஒன்னாக முடியும்? அப்ப அந்த இடத்துல வந்து அந்த கொள்கை வந்து தப்பு அப்படின்னு தெரிய வருது. மாயாவாத கொள்கையை வந்து தப்பு. அந்த கொள்கையை யாரும் படிச்சிடாதீங்க அப்படின்னு தான் சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு அறிவுறுத்துறாங்க. அது தயவு செஞ்சு அந்த அத்வைதம் கொள்கைக்கு யாரும் போகாதீங்க. போனா குழம்பி போயிடுவோம், நம்ம கடவுள்கிட்ட போய் ஒன்னாயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே தப்பு. அது எங்க போய் ஒன்னாகிறாங்கன்னா பிரம்ம ஜோதியில தான் ஒண்ணு கலக்குறாங்க. நம்ம பகவானுடைய தோற்றங்களை வந்து பகவான், பரமாத்மா, பிரம்ம ஜோதின்னு 3 நிலைகளை பார்த்தோம். இருக்கிறதுலே கீழான நிலை பிரம்ம நிலை. அது வந்து ஒளி வடிவம். ஒளிவில போய் ஒண்ணு கலந்தாங்கன்னா அங்க கொஞ்ச காலம் அவங்க இருந்துட்டு திரும்பி இந்த பூலோகத்துல இப்ப சொர்க்கத்துக்கு போறவங்க, நரகத்துக்கு போறவங்க எல்லாம் எப்படி ஆகுறாங்களோ அதே போலதான் அவங்க அந்த உயிர் வழி என்ன ஆகும்னா பூலோகத்துல வந்து பிறவி எடுக்கும். எப்படிப்பட்ட ஞானியா இருந்தாலும் சரி, அது யோகியா இருந்தாலும் சரி, அவங்க மறுபிறப்பு பிறப்பாங்க அப்படின்னு இருக்குது. அதனாலதான் அது வந்து பகவானுக்கு கீழ்ப்பட்ட நிலை, பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பரமாத்மா, நம்மளுடைய இதயத்துல இருக்க 4 கை ரூபத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா. அதுவுமே பகவான் கிருஷ்ணருக்கு ஈடு இல்லை. கிருஷ்ணருடைய சக்திகள் எவ்வளவுன்னா அவர்கிட்ட 64 வகையான குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த 64 குவாலிட்டிஸ் வந்து வேற எந்த கடவுளுக்குமே இல்லை. அவரோட விரிவங்கமா இருக்கக்கூடிய, அவர் வந்து நிறைய விரிவங்கங்கள் எடுத்தார். விஷ்ணு தத்துவம்னு சொல்லக்கூடிய நாராயணர், நரசிம்மர், அப்புறம் வந்து யாருன்னா அது நமக்கு தெரிஞ்சு என்னென்ன உருவங்கள்லாம் எடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி விஷ்ணு ரூபங்கள் எல்லாம் வந்திருக்கிறாரு. அந்த ரூபங்களுக்கு கூட அந்த சக்தி கிடையாது. பகவான் கிருஷ்ணர் 2 கை ரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணருக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் வந்து அவருடைய விரிவங்கங்களுக்கே கிடையாது. அவர் என்ன அடுத்த குவாலிட்டியில எவ்வளவு கொடுக்குறாரு? அவருக்கு எவ்வளவு குவாலிட்டி இருக்கு நாராயணருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 84% தான் அவர்கிட்ட இருக்கிறதுல இருந்து 84% அளவு தான் வந்து மற்ற விரிவங்கங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 93% வந்து அவருடைய விஷ்ணு தத்துவங்களுக்கு இருக்குது. 84% வந்து சிவபெருமானுக்கு இருக்குதான்.
அவருக்கு 84%. பிரம்மாவுக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 75ல இருந்து 78% வரையில தான் அவருக்கு வந்து சக்தி கொடுத்துருக்குறாங்க. அவருடைய சக்திகள்ல இத்தனை பர்சன்ட் தான் அவருக்கு இருக்கு. உயிர்வாழிகள்லாம் ரொம்ப ரொம்ப கீழான நிலையில இருக்கும். 2% 1% இருக்கிறதா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கீழான நிலையில இருக்கோம். அப்படிப்பட்ட நிலையில இருக்க நமக்கு என்ன இருக்கும், குறையுடைய நம்ம புலன்கள்லாம் ரொம்ப குறையுடையது. 4 விதமான டிஃபெக்ட்ஸ் நமக்கு இருக்குது. யாராவது சொல்ல முடியுமா 4 விதமான டிஃபெக்ட்ஸ் என்னென்னு? ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி. ஓகே, அது வந்து எல்லா உயிர்வாழ்வுக்கும் உள்ளது. நம்ம குறிப்பா நம்மளுடைய இது மனித வர்க்கத்துக்கு அவங்களுக்கு 4 விதமான குறைகள் இருக்கு. சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன நானே சொல்லிடுறேன். அதாவது மாயையின் வசப்படுதல் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம இந்த உலகம் வந்து என்னன்னா நெஜம் போல நமக்கு தோணுது. மாயையில வந்து தேவர்களும் முனிவர்களும் புகுத்தப்பட்டுள்ளனர் அப்படின்னு பாகவதத்துல முதல் ஸ்லோகத்திலேயே அதுதான் வரும். பகவான் எப்படின்னா மாயையில நம்மளை புகுத்தி இருக்கிறாரு அப்படின்னு. இதாவது தற்காலிகமான இந்த உலகத்தை நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நிஜமானது அப்படின்னு நினைக்கிறோம். இது வந்து ஒரு பிரதிபிம்பம். பகவானுடைய உலகத்தை பார்க்கும் பொழுது 3ல ஏகபாதம் திரிபாதம் அப்படின்னு சொல்றாங்க. ஏகபாதம்ங்கிறது இந்த நம்ம பிரபஞ்சங்கள், இந்த நம்ம இருக்கிறது மட்டும் இல்ல, எத்தனை எத்தனை அண்டங்கள் அவர்கிட்ட இருந்து வெளியில வந்ததோ அத்தனையும் வந்து ஏகபாதம். அதாவது 4ல 1 பங்கு. திரிபாதம் 3 பங்கு பாக்கி எங்க இருக்குன்னா ஆன்மீக உலகங்கள். இப்ப பகவானுடைய படைப்புல வந்து 1 ஆன்மீக உலகம் இருக்கு, 1 பௌதிக உலகம் இருக்கு. அது 3 பங்கு, இது வந்து 1 பங்கு. அந்த 3 பங்கு உயிர்வாழிகள் அங்க வசிக்கிறாங்க. அதான் முக்தர்கள். அங்க வசிக்கக்கூடியவர்கள்லாம் முக்தர்கள். இங்க வசிக்கக்கூடியவங்க யாருன்னா நித்திய பக்தர்கள். நாமெல்லாம் பக்தர்கள். ஆசைப்பட்டு இங்க வந்து தவறி விழுந்தா ஆத்மாக்களா நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நமக்கு நாம என்ன பண்றோம், மாயை வசப்படுதல். இப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியா சொல்லணும்னா வந்து என்ன சொல்லலாம், ரோட்ல போகும்போது காணல் நீர் நம்ம பார்ப்போம். வெயில் காலத்துல மதியம் நல்ல சூரிய வெளிச்சத்துல பார்க்கும்போது தூரத்துல ரோட்ல தார் சாலையில வந்து தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்து கிட்டக்க போனாதான் நமக்கு தெரியும் அது தண்ணி இல்ல. வெயிலோட பிரதிபலிப்புல நமக்கு தண்ணி அலை அடிக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். காணல் நீர் பார்த்துருப்போம். அப்புறம் நெருப்புகளை பார்த்தீங்கன்னா நீர் இருக்க மாதிரி தெரியும். நெருப்பு ஜெகஜோதியா எரியும். அதுல பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு கண்ணுக்கு தோற்றம் தெரியும். அது எல்லாமே என்ன, மாயை. அந்த மாயையின் வசப்படுதல்ல நாம வந்து இருக்கிறோம். நம்மளுடைய கண்களுக்கு வந்து அவ்வளவுதான், நமக்கு புலன்களுக்கு அறிவுக்கு அவ்வளவுதான் எட்டும். அடுத்தது இன்னொன்னு வந்து சீட்டிங் ப்ரெவன்சி, அடுத்தவங்களை ஏமாத்துற தன்மை. ஏதோ ஒரு விதத்துல நம்ம என்ன செய்வோம், ஏமாத்துவோம். அது நல்ல விஷயமாவோ அது கெட்ட விஷயமாவோ அந்த தன்மையும் நம்ம உயிர்வாழிகள் எல்லார்கிட்டையும் இருக்கும். இன்னொன்னு குறையுடைய புலன்கள். குறையுடைய புலன்கள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப நம்ம இந்த இதுல உட்கார்ந்துருக்கோம், ஒரு அறையில உட்கார்ந்துருக்கிறோம். நமக்கு என்ன தெரியும், இந்த அறைக்குள்ள இருக்க பொருள் மட்டுமே தெரியும். இந்த அறையை தாண்டி அடுத்த ரூம்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேரா போய் பார்த்தாதான் தெரியும். அது வரையிலும் நம்ம கண்ணுக்கு நமக்கு ஒண்ணும் தெரியாது. அதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையிலும் நம்முடைய காதுக்கு வந்து சத்தம் கேட்கும். இந்த இதை விட்டுட்டு நான் இங்க வந்து காரைக்கால்ல இருக்கேன், சென்னையில இருக்கிற நீங்க பேசுறது எனக்கு வந்து இந்த ஆன்லைன் இல்லைன்னா நீங்க பேசுறது எனக்கு கேட்குமா? நமக்கு அந்த அளவுக்கு காதலுக்கு வலிமை இருக்குதா? அந்த மாதிரிதான் அது வந்து புலன்கள் வந்து குறையுடையது. எல்லா புலன்களுமே அது போலதான். நம்மளுடைய புலன்கள் அனைத்தும் குறையுடையவை. 3ஆச்சா. இன்னொன்னு வந்து தவறு செய்தல். அது என்ன செய்வோம், ஒருத்தவங்க சொல்லுவாங்க இதை செய்யாத, அது வந்து தப்பா முடியும், ஆனா அதை வந்து நம்ம கேட்கவே மாட்டோம். நான் செய்யறதுதான் சரி அப்படின்னு நம்ம செய்வோம். அதுக்கு உதாரணமா யார சொல்லலாம்னா மகாத்மா காந்தி. அவர் என்ன பண்ணாரு, அவர் இறக்க போற அன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க வந்து உங்களை கொல்றதுக்காக அங்க வந்து இது சதி திட்டம் ஒண்ணு நடக்குது, அதனால இன்னைக்கு மீட்டிங்க்கு நீங்க அட்டன் பண்ணாதீங்க, போக வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க நிறைய பேர், அவருக்கு வேண்டியவங்க எல்லாம். அப்ப அவர் என்ன செய்யறாரு, அதெல்லாம் இல்ல, நான் வந்து வச்ச மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியே தீரணும் அப்படின்னுட்டு அவர் வந்து போறாரு. போன அன்னைக்கு என்ன ஆகுது, அவங்க வந்து கோர்ஸே வந்து அவனை சுட்டு கொள்ளுறாரு அவரை. அந்த மாதிரி நடக்கும்போது எப்பேற்பட்ட மகானா இருந்தாலும், மகாத்மான்னு நம்ம பாராட்டினாலும் அவரு என்ன பண்றாரு, தவறு செய்யறாரு. அதுதான் இந்த 4 குறைபாடுகள்ல நம்ம உயிர்வாழிகள்லாம் இருக்கு. இப்படிப்பட்ட உயிர்வாழி எப்படி பகவானோட நம்ம ஒண்ணாக முடியும்? அவருடைய ஆற்றலுக்கும் நம்ம ஆற்றலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய விரிவங்கங்களுக்கே வந்து அந்த சக்தி கிடையாதுன்னா
நாமெல்லாம் எப்படி இருக்க முடியும்? நிச்சயமா அந்த சக்தி கிடையாது. அந்த கொள்கை வந்து தவறு. அத்வைத கொள்கை வந்து தவறானது. மாயாவாதிகள் நினைக்கிறது தவறு அப்படிங்கறத வந்து இங்க வலியுறுத்துறாங்க. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்க, சைத்தன்யர் வந்து சொல்லியிருக்கிறார், மாயாவாத கொள்கையை வந்து ஏத்துக்க கூடுற சூழ்நிலையில வரக்கூடாது. பகவத்கீதையை படிக்கணும். அதை படிச்சு நம்ம ஏத்துக்கணுமே தவிர, அந்த மக்களோட நம்ம அவங்க அவங்க எழுதின அந்த புஸ்தகத்தை கூட படிக்க கூடாது அப்படின்னு நமக்கு வலியுறுத்துறாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்த ஸ்லோகம் 13 படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. தேஹினோஸ்மின் யதா தேஹோ கௌமாரம் யவனம் சரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தர நாம் விஸ்யதி. கொஞ்சம் தடுமாற்றம் தான், சாரி. பரவாயில்ல படிங்க மாதாஜி, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல் ஆன்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதானம் உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, உடலை பத்தி சொல்லியிருக்கு. உடலை பற்றி, அதாவது ஆன்மா அறிவோட கூட உடலை பற்றியும் நமக்கு இங்க வந்து ஞானத்தை சொல்லியிருக்கிறாங்க. உடலை பெற்ற ஒரு ஆன்மா, தேகத்தை பெற்றவனின் உடல் என்ன ஆகுது? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்லயே இருக்குது. ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குது, தவிழுது, அப்புறம் எழுச்சி நிக்குது, வளருது, இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து முதுமை அடையுது. அப்புறம் என்ன ஆகுது? உடல் வந்து சுருங்க தொடங்குது. எதனால? முதுமை வந்தது, வியாதி வந்து என்ன பண்றாங்க, கடைசியா விழுந்து போறாங்க. மறுபடியும் என்னாவது, அந்த இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த உடல்ல இருந்து மறுபடியும் அந்த ஆத்மா என்ன ஆகுது, இன்னொரு உடல்ல எடுத்துக்குது. இப்படிதான் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம உடல் என்ன ஆகுது, 6 விதமான மாற்றங்கள் அடையுது. எல்லாருக்குமே தெரியும். பிறத்தல், அப்புறம் வந்து வளருதல், அப்புறம் சில காலம் இருத்தல், அப்புறம் வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணது, நம்மள்ட்ட இருந்து குழந்தைகள்லாம் உற்பத்தி ஆகுறாங்க. அப்புறம் முதுமை, அப்ப வியாதிக்கு அப்புறம் என்ன வருது, இறக்குறோம். இப்படி 6 விதமான மாற்றங்கள் நம்மளுடைய உடலுக்கு வருது. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கு ஏதாவது மாற்றம் வருதா? பிறந்ததுல இருந்து கடைசியா இறந்து போற வரையிலுமே அந்த ஆத்மாவுக்கு எந்த வித மாற்றங்களும் கிடையாது. இந்த 6 விதமான மாற்றங்கள் எதுவுமே அந்த ஆத்மாவுக்கு கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல வந்து அததான் வந்து இங்க பகவான் சொல்றாரு. இந்த மாதிரி நிதான புத்தினா யாரு? தீரஸ் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா, பகவான் மேல பக்தி செலுத்தக்கூடிய பக்தர்கள். அவங்க வந்து நிதான புத்தியா இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த உடல் தான் அழியுமே தவிர இந்த ஆத்மாவை அழிவற்றது, அது நித்தியமானது, எட்டர்னல், சனாதனமானது, ஷரா அப்படின்னு எல்லாம் அவங்களுக்கு என்ன தெரியுது. இந்த உடலை பத்தி, அந்த ஆத்மா பத்திய ஞானம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால என்ன செய்யறாங்க, இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து போகும்பொழுது அந்த ஆத்மா அவங்க திகைப்பதில்லை. இப்ப வந்து நம்மளுடைய பட்டினத்தார் ஒரு பாடல் பாடுவாரு. அவர் என்ன சொன்னாரு, ஒரு வீட்டுக்கு போறாரு, ரோட்ல ஒரு வீட்டுல ஒரு மரணம் நடக்குது. அங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த பிணத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, இந்த உடல் வந்து பாருங்க, செத்த பிணத்தை கண்டு சாம்பிணங்கள் அழுகின்றன அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பணம் செத்து கிடக்கிறது பணம், சாக போற பிணம் அப்படின்னு வந்து அழுகுறவங்களெல்லாம் அவர் சொல்லிட்டாரு. அப்படின்னா அவருக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த ஞானம் இருக்கும். அவருதான் தீரஸ். அதுதான் வந்து நிதான புத்தி உடையவர்கள். அவங்களுக்கு தெரியும் இந்த உடல் தான் வந்து அழியுமே தவிர உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா அழியாது அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இங்க வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய தாத்தா பீஷ்மர், துரோணர் அவங்க எல்லாம் இறந்துடுவாங்க அப்படின்னு நீ நினைச்சு போர் புரிய மாட்டேன்னு சொல்ற. ஆனா அவங்களுடைய உடல் தான் இங்க அழிக்கப்பட போதே தவிர அவங்களுடைய ஆத்மா அழிய போறது இல்ல. அது இன்னொரு உடலை அடைய போகுது. இன்னொரு உடலை எடுக்கும் போது அப்ப அவங்க என்ன ஆவாங்க, இளமை தோற்றத்துக்கு வருவாங்க. கரெக்டா? வந்து பிறக்கும் போது எல்லாரும் வந்து சின்ன குழந்தையாதான் பிறந்து இளமையா வருவாங்க. இப்ப முதுமை அடைஞ்சிட்டாங்க, தாத்தாவாயிட்டாரு அவரு. அவரு வந்து துரோணரும் வயசானவர். அவங்களுக்கு ஒரு இளமையான உடல் கிடைக்கும் போது நீ எதுக்கு அவங்க இறக்கறதுக்கு கவலைப்படுற அப்படின்னு வந்து அர்ஜுனன் கிட்ட அவர் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வந்து ஒருவேளை அவங்க நிறைய புண்ணிய காரியங்கள் செஞ்சு சொர்க்கத்தை அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த உடலுக்கு வரும்போது இளமையான உடல் கிடைக்கும். இல்லையா, அவங்க நல்ல காரியமே செஞ்சிருந்தாங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, வைகுண்ட லோகங்களுக்கு போறாங்க.
ஒண்ணு பௌதீகத்துல பிறப்பாங்க, இல்ல ஆன்மீக உலகங்களுக்கு போறாங்க. அவங்கள பத்தி நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு வந்து பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறம் நம்ம நம்ம உயிர்வாழிகளை எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, இப்ப வானத்துல இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வந்து அதோட பிரதிபலிப்பை நம்ம வந்து எதுல பார்க்க முடியும்? தண்ணீல பார்ப்போம். கீழ வந்து ஒரு குளமோ, ஆறோ, இல்ல குட்டையோ, கிணறோ அதுல பார்த்தீங்கன்னா, அந்த நிழல் விழும். பகல்ல வந்து சூரியனை பார்ப்போம். இரவுல வந்து சந்திரனோட இத பார்ப்போம். அப்போ வந்து கூடவே எல்லாத்தையும் பார்ப்போம். நட்சத்திரங்களையும் நம்ம பார்ப்போம். அந்த நட்சத்திரங்களோட ஒளியும் அதுல நம்மளால பார்க்க முடியும். இப்ப வந்து நம்ம உயிர்வாழிகள் எப்படின்னா, நட்சத்திரங்களோட ஒப்பிட்டிருக்கு. தனித்தனி நட்சத்திரம் எவ்வளோ இருக்குது. அது போலதான் நம்மளுடைய உயிர்வாழிகளும் தனித்தனியா தனித்துவத்தோட இந்த உலகத்துல இருக்குது. ஆனா அங்க சூரியனோ, சந்திரனோ இருக்கக்கூடியது எது அப்படின்னா பகவான். பகவான் கிருஷ்ணர் ஒருவர் தான் நித்தியமா அவர்தான் பரமாத்மா அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நீங்க ஜன்னல் வழியா நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து அடுத்த ஸ்லோகத்துல கூட நம்ம படிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சொல்றேன். அடுத்த ஸ்லோகம் போயிடும். மாதாஜி படிக்கணும் மாதாஜி. படிங்க பிரபு. எல்லாம் போட்டி படிக்கிறாங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய ஷீதோஷ்ண சுக துகதாஹ ஆகமாபாயினோ நித்யாஸ் தாம் ஸ்திதிஷ்வ பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுலத் தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இப்ப நமக்கு வந்து அது பகவான் இப்ப சொன்னார்ல இன்பத் துன்பம். அது எதனால நம்ம உணர்றோம்னா நம்மளுடைய புலன்கள் மூலமா உணர்றோம். மத்தபடி நம்மளுடைய ஆத்மா அதெல்லாம் வந்து பெருசா உணர போறது இல்ல. நம்ம உடல்ல இருக்க அந்த புலன்கள் தான் வந்து நம்ம என்ன பண்றோம், சுடுதா அப்படின்னா நமக்கு ஒரு இடத்துல கால்ல வந்து அடிபட்டுட்டு அந்த கால்ல அடிபட்டதோட உடல் வலி வந்து நம்ம உடல் பூரா நம்ம உணர்வோம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன பண்ணுது, அதுக்கு வலி ஏதாவது தெரியுமா? அதுக்கு எதுவுமே உணராது. இப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் உடல் படைச்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரெஸ்கிரைப்டு டியூட்டின்னு இருக்குது. வர்ணாசிரமம் நம்ம பின்னாடி படிக்க போறோம். ஆனாலுமே ஒவ்வொருத்தருக்குள்ளும் என்ன இருக்குன்னா ஒரு தர்மம். அவங்கவங்க உடல் கொடுத்திருக்காங்கன்னா இன்னென்ன செய்யணுங்கிறதுக்கு தான் நமக்கு இந்த உடல் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப வந்து இதுல வந்து எதுக்காக பகவத்கீதை புக்க கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. அந்த உடல் வந்து என்ன செய்யணும், நாம வந்து என்ன நமக்கு வந்து சட்டத்திட்டம். இப்ப வந்து நம்ம இந்த உலகத்துல வாழறோம்னா அதுக்கான சட்டத்திட்டத்தை நம்ம பின்பற்றி தான் ஆகணும். அதே மாதிரி ஆத்மாவுக்கும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. உடலால செய்யக்கூடிய சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் இருக்க மாதிரி ஆத்மாவுக்கும் சட்டத்திட்டம் இருக்குது. ஆனா அதை யாருமே நம்ம வந்து பாக்குறது இல்ல. நம்ம உடலால செய்யக்கூடிய விஷயங்களை மட்டுமே செஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து இந்த சிக்கல்ல இருக்கிறோம். இப்ப வந்து கோடை குளிர் அததான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கோடையும் குளிரும் எப்படி வருது, வெயில் காலத்துல ஜாஸ்தி வந்து உங்களுக்கு வெயில் நமக்கு வந்து அப்ப என்ன பண்ணுவோம், வெயிலோட உக்கிரம் தாங்கல. இப்பவே ஆரம்பிச்சிச்சு வெயிலோட இது. அப்ப என்ன பண்றோம், வெயிலோட உக்கிரம் நம்மளால தாங்க முடியல அப்படின்னு நம்ம ஏசியை போட்டுக்கிறோம். கோடை காலத்துல அந்த மாதிரி. குளிர்காலத்துல நம்ம என்ன பண்றோம், குளிர் தாங்கல நம்ம என்ன பண்றோம், நம்ம வீட்டுல வந்து ஹீட்டர் இருந்தா அதை போட்டுக்கிறோம். இப்படி நம்மளால இதெல்லாம் வந்து பொறுத்துக்க பழகணும். அந்த காலத்துல எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாசம் கொற்ற பனியில என்ன செய்வாங்க, பஜனை பண்ணிட்டு போவாங்க. காலைல 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு பஜனை பாடிக்கிட்டு கோயிலுக்கு போவாங்க. 5 மணிக்கெல்லாம் கோயில்ல வந்து பூஜை நடந்து முடிச்சிடும். அதுக்கு வந்து நம்ம ஆண்டாளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாட்டு பாடி இருக்கிறாங்க. கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி அப்படின்னு பாடுறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த அதிகாலை நேரம் தன்னுடைய தோழிமார்களை வந்து எழுப்புறாங்க. இதுக்கு வாங்க, பகவானை வந்து துதி பாடுறதுக்கு வாங்க, இறைவனை கூப்பிடுறதுக்கு வாங்க. யார வணங்கறதுக்கு வராங்க, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீ ஆணை பாடவும் நீ வாய் திறவாய். அந்த கோபத்துல வந்து யாரு, ராமர் வந்து தென்னிலங்கை அந்த அசுரனை அழித்தார் இல்லையா, ராவணனை, அவரை பாடுறதுக்கு நீ எழுந்து வா பிள்ளாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
என்ன சொல்றாங்க, அங்க பசு கன்றி எல்லாம், அதாவது அந்த எருமை மாடுகள், அந்த பசு மாடுகள்லாம் நிறைய பால் சுரக்குது. அதாவது தன்னுடைய கன்றை நினைச்சு, அதாவது இன்னும் பால் கறக்கல, தன்னுடைய கன்று எங்கேயோ இல்ல பக்கத்துல, அந்த கன்றுக்குட்டியை நினைச்சோடனே அது முளை வழியா அது என்ன ஆகுதுன்னா பால் தானா சுரந்து வீதியில எப்படி ஓடுதுன்னா, ஆறா ஓடி அந்த இடம்லாம் சேரா போய் கிடக்குதாம். பால் ஓடி சேரா இருக்குது அந்த ஊர்ல. அப்படிப்பட்ட நிலையில கீழே ஒரே ஈரம். மேல எப்படி இருக்கு? பனித்தலை விழ. மேல வந்து பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அந்த மாரி நேரம். விடிய கால நேரமா, மார்கழி மாசம் பனித்தலை. அது வேற மேல பனி, கீழே ஈரம். வந்து இவங்கெல்லாம் குளிச்சுட்டு ஈர தலையோட வந்திருக்கிறாங்க. அப்ப வந்து எவ்வளவு குளிர் நடுக்கம் இருக்கும். அந்த நேரத்துல வந்து அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? இறைவனை பாடணும் அப்படின்னுட்டு தன்னோட தோழிமார்களை எழுப்புறாங்க. அப்படி குளிர பொருட்படுத்தல. எதுக்காக? பக்தியில இருக்கிறதுனால. ஆண்டாள் வந்து நமக்கு அதெல்லாம் வழிகாட்டி இருக்கிறாங்க. அதே மாரி இப்ப கோடையில பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் என்ன செய்வாங்க? சம்மர் நல்ல கோடை காலமா இருக்கும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க? கிச்சன்ல மத்தியானம் சாப்பாடு எல்லாருக்கும் வீட்ல இருக்கவங்களுக்கு செய்யறதுக்காக சமையல் பண்ண, இந்த கிச்சன்ல போயி அடுப்படியில வந்து இது பண்ணுவாங்க. சமையல் பண்ணுவாங்க. அப்ப எப்படி இருக்கும் அங்க? ஹீட்டு. உச்சி வெயிலோட ஹீட் தாக்கம் அங்க இருக்கும். அ அடுப்போட அனலு எல்லாம் சேர்ந்து என்ன செய்யும்? வேர்த்து கொட்டும். ஆனா, அந்த பெண் வந்து என்ன செய்றாங்க? தன்னுடைய குடும்பத்துக்காக அத பொறுத்துக்கிறாங்க. அப்படிதான் வந்து நாம எல்லாமும் பொறுத்துக்க கத்துக்கணும். இத வந்து நமக்கு இன்னைக்கு குளிருது, நாளைக்கு வந்து வேர்க்குது. இன்னைக்கு வந்து இரவு வருது, நாளைக்கு பகல் வருது. இன்னைக்கு இன்பம் வருது, நாளைக்கு துன்பம் வருது. இப்படி மாறி, மாறி நிகழக்கூடிய ஒண்ணு தானே தவிர, இது நிரந்தரம் இல்ல. வாழ்க்கையில வந்து இது சுத்திக்கிட்டே இருக்கக்கூடியது. அப்படிங்கிறத யார் ஒருத்தங்க புரிஞ்சுக்குவாங்க? பக்தி, ஞானம். யாருக்கு வந்து ஞானம் இருக்கோ, இந்த பகவத்கீதைங்கிற இந்த ஞானம், பகவான் மேல பக்தி, அவங்க வந்து இத புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து என்ன, வந்து அ இது அத பேலன்ஸ்டு மைண்டா என்ன செய்ய முடியும்? விடுதலை அடைய முடியும். இதுல அதான் சொல்லியிருக்காரு. பொறுத்துக்கொள்ள கற்றுக்கொள். என்ன சொல்லியிருக்கிறாங்க? கோடையும், குளிரும் மாறி, மாறி ஏற்படுபவை. அவற்றை வந்து யார் பொறுத்துக்கணும் அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. பொறுத்துக்கிறவங்க என்ன செய்வாங்க? முக்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து கௌந்தேயா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஒரு வார்த்தை. பாரதன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. அதுக்கு என்ன மீனிங்னு யாருக்காவது தெரியுமா? யார அதாவது சொல் குந்தியின் குந்தியின் மைந்தன் மகன் கௌந்தேயா. குந்தியின் குந்தியின் மகன் மகன் கௌந்தேய. கௌந்தேயா. ஆமா. பாரதனுக்கு அது அவருடைய அந்த குலத்துல வந்தவர் இல்லையா மாதாஜி? பரத குலத்துல வந்ததுனால கரெக்ட், அது கரெக்ட். ஆக மொத்தம் கௌந்தேயன் குந்தியின் வழியா, அம்மா வழியா, பாரதங்கிறது அப்பா வழியா. 2 வழியாவும் வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த இடத்துல குல தர்மத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு குல தர்மம். அவன் குலம் எப்படிப்பட்டது? மேன்மையானது. ஒரு தாய், தந்தை குந்தியும் வந்து புகழ் பெற்றவங்க. தந்தையும் பரத குலத்துல வந்த பாண்டு. அவங்களும் வந்து சிறந்த ஒரு குலத்துல இருந்து வந்தவங்க. அப்படிப்பட்ட குல தர்மத்துல இருந்து வந்தவன் என்ன செய்யணும்? குல தர்மத்தை அவன் காப்பாத்த வேண்டிய கடமை அவன்கிட்ட இருக்குது அர்ஜுனனுக்கு. அதையெல்லாம் நினைக்காம நான் போர் புரிய மாட்டேன். வந்து எனக்கு வந்து பாவமா இருக்கு. எனக்கு வந்து குல தர்மம் கெட்டு போகும். அப்படி இப்படின்னு அவர் சொல்றது வந்து பகவானுக்கு சிரிப்பா இருக்குது. அவருக்கு வந்து அறிவுரை கொடுக்க அடுத்ததுன்னு தொடங்குறாரு. 2.15 பிரபு. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. எம் ஹீன व्यतयन्त्येते पुरुषं पुरुषर्षभ समतुगसुखं தீரம் சோம்ருத தத்வாய கல்பதே. மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனே, இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கின்றான். இப்ப வந்து விடுதலை இப்ப படிச்சது என்னன்னா, நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவன் யாரு? இந்த 2 நிலைகளும் போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? இன்பம், துன்பம், கோடை, குளிர். அதெல்லாம் யார் ஒருத்தவங்க பொறுத்துக்க கத்துக்கிறாங்களோ அவங்க தன்னிலை, தன்னை பற்றி உணரக்கூடிய அந்த நிலையில இருக்கவங்களாதான் என்ன பண்ணுவோம்? முக்திக்கான முயற்சியை அவங்க அடைய முடியும். சாதாரணமா முக்திக்கு எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? பொறுத்துக்க மாட்டோம். இந்த 2 நிலைகளை டுவாலிட்டியில வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? கஷ்டப்பட்ட போது ஆஹா புலம்புவோம். இப்ப மாதாஜி சொன்னாங்க எடுத்து போனதுலயே, ஏன்னா ஏன் என்ன பாவம் பண்ணமோ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு புலம்புறோம் இல்லையா? அப்போ வந்து பொறுத்துக்கிற தன்மை இல்ல. நம்ம கஷ்டம் அனுபவிச்சோம்னா நம்ம செஞ்ச பாவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அனுபவிக்கட்டும். பகவான் வந்து நமக்கு இந்த அளவுக்கு குறைச்சலா கொடுத்துருக்கிறாரே துன்பத்தை அப்படின்னு நினைச்சு பகவானை போற்றணும்.
அதை விட்டுட்டு நம்ம புலம்பிட்டு பகவானை திட்டக்கூடாது. பகவான் வந்து இது வந்து என்னை ஏன் அவ்வளவு கஷ்டப்படுத்துறாருன்னு அவரை திட்டக்கூடாது. அந்த இடத்துல அதை நம்ம வந்து பொறுத்துக்க கொள்ளக்கூடியவங்க தான் முக்திக்கு வந்து என்ன பண்ணணும், வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சந்நியாசம் இப்ப பாத்தீங்கன்னா வர்ணாசிரமங்கள்ல 4வது நிலையில இருக்கிறது எது அப்படின்னா சந்நியாசம். ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மச்சரியம், 2வது கிரகஸ்தன், 3வது வானப்பிரஸ்தம், 4வது சந்நியாசம். சந்நியாசம்ங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. எல்லாராலையும் சந்நியாசத்துக்கு போக முடியாது. நிறைய வந்து அதுல கஷ்டங்கள் இருக்கு, இன்னல்கள் இருக்கு. அவங்க வந்து பல காலம் குடும்பத்தோட ஒண்ணா வாழ்ந்திருக்கிறாங்க. தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள், இது எல்லாத்தையும் துறந்துட்டு சந்நியாசம் போகணும் அப்படிங்கிறது மனசுல வந்து உறுதி எடுக்கிறவன் வந்து நிச்சயமா வந்து மோட்சத்துக்கான வழிக்கு தான் போறான். அதே சமயத்துல பாதியிலே அவங்க கைவிட்டுட்டு வர்றதுக்கான வழியும் இருக்கு. அப்படிப்பட்ட சந்நியாச நிலையில போகக்கூடியவங்க என்ன பண்றாங்க, அந்த இறைவனை சென்றடையறதுக்கான நிலைய, முக்தி அடையக்கூடிய நிலையில வந்துடுறாங்க. அதுதான் வந்து முக்திக்கான வழி. இப்ப அதுக்குதான் வந்து இங்க வந்து ஒரு சன்னியாசிய வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இறைவனோட உலகத்தை சென்றடைகிறாங்க. பூலோகம் இங்க இருக்குது, இருண்ட உலகமா இருக்குது, இங்க பிரைட்டா இருக்கு பகவானுடைய அந்த கோலோகம். அங்க போறாங்கன்னா அந்த சந்நியாசம் பல கஷ்டங்களை அனுபவிச்சு அங்க போய் அடையிறாங்க அப்படின்னு வந்து இங்க காட்டப்பட்டிருக்கு. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிக்குமா மாதாஜி? படிங்கம்மா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாசதோ வித்யதே பாவோ ந பாவோ வித்யதே சதஹ உபயோர் அபித்ருஷ்டோந்தஸ் த்வனயோஸ்தத்வதர்ஷிபீஹி. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம படிச்சோம், அருவவாதி உருவவாதி ரெண்டுமே படிச்சோம். அத்வைதம், அத்வைத கொள்கை, துவைத கொள்கை ரெண்டு இருக்கிறவங்களுமே என்ன செய்வாங்க, பிறந்துட்டா அவங்க இது இறந்துதான் ஆகணுங்கிறத ரெண்டு வாதிகளுமே உணரக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. இந்த அத்வைத வழிகள் என்ன செய்வாங்க, இந்த பிறந்த உயிர் வந்து இறைவனோட போய் ஒண்ணு கலக்குதுன்னு சொல்லுவாங்க, தனித்தன்மை இழந்து விடுது அப்படிங்கிற நிலையில சொல்றாங்க. உருவவாதிகள் வந்து பகவானுக்கு போய் தொண்டு செய்யுதுன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த உடல் வந்து அழிவுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத ரெண்டு தரப்பு மக்களுமே வந்து என்ன ஒத்துக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஆக மொத்தம் இந்த உடல் வந்து அழியுது, அப்ப வந்து உயிர் வந்து தனியா பிரிஞ்சு போகுது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, இந்த உடலுக்குத்தான் அழிவு, அது வந்து என்னது அனித்தியமானது, உயிர் வந்து நித்தியமானது அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியுது. அந்த மாதிரிதான் இப்ப நம்மளுடைய மருத்துவர்களால கூட என்ன செய்ய முடியாது, இந்த வந்து கட்டுப்படுத்த முடியாது. யாராவது வந்து பிறக்க வைக்கிறதுக்கு கூட இப்ப சயின்ஸ்ல வந்து நிறைய வந்து இன்னொரு ஜீன் எடுத்து இன்னொரு ஜீன்ல பொருத்தி உருவாக்குறாங்க. ஆனா இறப்பை எந்த மருத்துவராலையும் தடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்படி மருத்துவர்களால் என்ன செய்யறாங்க, நீங்க பகவானை வேண்டி கொண்டுருவாங்க கடைசி கட்டம் வந்த பிற்பாடு. அந்த மாதிரி நிலையில அவங்க கை விரிச்சிடுறாங்க. அப்படி இந்த உடல் என்ன ஆகுது, அழிவுக்கு உட்படுது. ஆனா ஆத்மா என்ன ஆகுது, அழியாம இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த உடலுக்கு வந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சாதாரணமா நம்ம சாப்பிடுறோம், நல்ல ஃபுட்டு, நல்ல சாத்வீக உணவெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடல்ல இருக்க செல்கள்லாம் என்ன செய்யுதுன்னா உற்பத்தி ஆகுது. வளர்சிதை மாற்றம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒவ்வொரு செல்களும் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு செல் உற்பத்தி ஆகுதுன்னு யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா? 1 மில்லியன் செல்ஸ் மேல இருக்கு மாத்தி. 1 மில்லியன் ஒரு நாளைக்கு 1 மில்லியன் செல்ஸ் மேல ரீப்ளேஸ் ஆகும். 33,000 செல்கள் உற்பத்தி ஆகுதாம் பிரபு. ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு. அப்படின்னா சேஞ்ச் நம்ம உடல்ல வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் இருக்குன்னு பாருங்க. ஆமா ஆமா. நம்ம வளர்ச்சி வந்து கண்ணுக்கு தெரியாது. மென்மையாதான் அந்த குழந்தை பிறந்தது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வளரும். ஆனா அது உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்க அந்த வேலையெல்லாம் செல்ஸ் வந்து 33,000 செல்ஸ் ஒரு நாளைக்கு வந்து உருவாக்குதுங்கிறாங்க. அதே மாதிரி அந்த வளர்சிதை மாற்றம்ங்கிறது அது எப்படின்னா அழியும். அந்த பழைய செல்லெல்லாம் அழிஞ்சு புதிய செல்லெல்லாம் உருவாகும் தெரியுமா? அது வந்து 90 அதாவது 90 நாள்ல இருந்து 100 நாளைக்குள்ள கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுதாம். 3 மாசத்துல பழைய செல்ஸ் எல்லாம் அழிஞ்சு
புதிய செல்ஸ் வந்து நமக்கு உற்பத்தி ஆகுது. இது வந்து மெடிக்கல் சயின்ஸா வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் வந்து எப்படின்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு, மாற்றத்துக்கு உட்பட்டது. அதே சமயம் அதே மாதிரி சேஞ்ச் ஆகுறதுனாலதான் வந்து குழந்தை பிறக்குது, வளருது, பெரியவனா வருது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து நீங்க பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நமக்கு எப்படி ஒரு இளமை துடிப்பு இருக்குமோ அதே இளமை துடிப்போட தான் ஒரு வயசான மனிதனுக்கும் இருக்கும். யாராச்சும் இப்ப ஒரு 60 வயசுக்கு உள்ளவங்களை போய் கூப்பிட்டு விளையாட வரியானா விளையாட வருவாங்க. அவங்க உடல் ஒத்துழைக்காது, ஆனா உள்ள வந்து ஒத்துழைக்கும். விளையாடணும், படிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு மனம் எப்படி இருக்கும்னா உள்ளுக்குள்ள வந்து துருதுருன்னு தான் அந்த ஆத்மா வந்து இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து இளமையிலே இருக்குது எப்போதும். பகவான் கிருஷ்ணர் வந்து குருஷேத்திர போர்க்களத்துல வந்து 125 வயசாம் அவருக்கு, அங்க போர் நடக்கும் பொழுது. ஆனா அவர் எப்படி இருக்கிறாரு, 25 இளைஞனாவே வந்து கண்ணுக்கு தெரிகிறாரு. ஏன் அப்படின்னா அவரு வந்து அவருடைய உடல் ஆன்மீகமானது. நம்ம உடல் வந்து அதே சமயத்துல 125 வயசுலன்னா நம்மளுடைய உடல் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தள்ளாடும். உயிர் இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படியே இருந்தாலும் குடுகுடுன்னு நமக்கு உடம்பு என்னன்னா கை காலெல்லாம் நடுக்கம் கொள்ளும். நம்ம உடல் வந்து பௌதீகமானது. இறைவனுடைய உடல் எப்படிப்பட்டது, ஆன்மீகமானது. என்னைக்குமே அவருடைய உடல் வந்து 25 வயது இளைஞனாவே தான் அவர் தோற்றம் அளிப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. அப்புறம் இந்த இது இது வந்து அதுதான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள அந்த வேறுபாடு. அதை யார் ஒருத்தவங்க நம்ம வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, பாகவத்திலயும் அதான் சொல்லியிருக்கிறது. நம்ம வந்து வேதாந்தங்கள் பாகவதங்கள்ல எல்லாம் அது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மூலமானது யாரு, பகவான், பரபிரம்மமா இருக்கக்கூடிய அந்த பகவான். அப்ப அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திகள் நாமெல்லாம் அவருடைய சக்திகள்ல நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம வந்து உதாரணம் நிறைய சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. லெவல் 1ல வந்து ஒரு கடல்ல இருக்கு, பெருங்கடல். அதுல இருக்கக்கூடிய அந்த தண்ணியில இருக்க உப்பு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு டம்ளர், ஒரு கிளாஸ், ஒரு 100 மில்லி தண்ணியிலையும் என்ன இருக்கும், அதே உப்பு கரிப்பு இருக்கும், அதே தன்மை இருக்கும், குவாலிட்டி வந்து இருக்கும். ஆனா இப்ப அந்த கடல்ல இருந்து நம்ம வந்து உப்பு எடுக்கிறோம்னா எவ்வளவு எடுப்போம், டன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உப்பளங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா அப்படியே மலை மலையா குமிச்சு வச்சிருப்பாங்க. அவ்வளவு உப்பு அந்த தண்ணியில இருந்து எடுப்பாங்க. ஆனா நம்ம வந்து இந்த 100 மில்லி வாட்டர் நம்ம வந்து சுருங்க வச்சு உப்பு எடுத்தோம்னா எவ்வளவு வரும், ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுல தான் நமக்கு உப்பு கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி அந்த குவாலிட்டி அளவுல நம்ம ஒண்ணு, சக்தி அவருடைய பிரிந்து வந்த சக்திகள் நாமெல்லாம் அந்த குவாலிட்டி அளவுல நம்ம எல்லாம் அதே அளவுல இருக்கிறோம். ஆனா குவான்டிட்டி அளவுல பகவான் வந்து அதிகமா இருக்காரு. அதுதான் சக்திக்கும் சக்திமானுக்கும் உள்ள வேறுபாடு. சக்திமானவரு நாம வந்து அவருடைய பிரிந்து வந்த சக்திகள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. 17 பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவிநாஷி துதத் வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இந்த உடல் முழுவதும் பரவி இருக்குங்கிறாங்க. அது பரவி இருக்கிறது எதை பத்தி சொல்லி இருக்கிறாங்க, எதை சொல்றாங்க குறிப்பிட்டு? ஆத்மாவை சொல்றாங்க இல்லையா மாதாஜி? ஆத்மா சொல்றாங்க. அந்த ஆத்மாவை உள்ள இருக்குங்கிறத நம்ம எதை கொண்டு உணர முடியும்? ஆத்மாவை நம்மளால கண்ணால பார்க்க முடியாது இல்லையா, ஆமா காதால மாதாஜி. கேட்க முடியாது, அதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா அது உள்ளுக்குள்ள இருக்குங்கிறத நம்ம எப்படி உணர்வோம்? மனதால உணர முடியும் மாதாஜி. மனதால. எது மூலமா? சொல்லுங்க மனம். கிளியரா. மனமா? ம். மனம் இல்ல மாதாஜி, உணர்வு. நம்ம உணர்வால உணர்வோம். இப்போ இந்த சொன்னல காலில் அடிபட்டிருக்கு அப்படின்னா இந்த உடம்பு பூரா வலி தெரியும், கண்ணுல ஒரு வலினாலும் உடம்பு பூரா தெரியும். அது என்னது, உணர்வு. நமக்கு வந்து ஒரு வலிங்கிற அந்த உணர்வு. அப்படிதான் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். இப்ப வந்து உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அந்த பிரேதத்தை வந்து போட்டு நெருப்புல போட்டு கொளுத்துறாங்க. அப்போ வந்து அதுக்கு ஏதாவது வலிக்குதா? இப்ப நம்ம கையால நம்ம அடுப்புல சமைக்கும் போது துளியோட்ட சுட்டுட்டா கூட ஆஹா ஒப்புன்னு கத்துவோம், சுட்டுட்டுன்னு, சுடுது சுடுதுன்னு. ஆனா அந்த பிரேதம் முழுக்கவே எரிக்கும் பொழுது அதுக்கு ஏதாவது வலி தெரியுதா, எரிச்சல் இருக்குதா? எதுவுமே இல்லை. அப்ப ஏன் அது வந்து உயிர் இல்லை அந்த இடத்துல.
அப்போ உயிர் இருக்கிறதுங்கிறத வந்து எப்படி உணர முடியும்? அந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த உணர்வுங்கிறது இந்த உடலுக்கு இருக்குது. அது இல்லைன்னா நமக்கு அந்த உணர்வு இருக்காது. அந்த உணர்வை கொண்டுதான் நம்ம உள்ளுக்குள்ள இருக்குது. இப்போ வந்து சூரியன் இருக்குது. நமக்கு வந்து இங்க பார்த்தாலும் நம்ம இந்தியாவுல பார்த்தாலும் ஒரே சூரியன் தான். அங்க வெளிநாட்டுக்கு போனாலும் நம்ம எத்தனை இந்த உலகம் முழுக்க சுத்தி வந்தாலும் ஒரே ஒரு சூரியன் தான் இருக்குது. நம்ம வந்து அந்த நாட்டுக்கு தனியா, இந்த நாட்டுக்கு ஒரு தனியா ஒரு சூரியன்லாம் இல்ல. அது மாதிரிதான் இந்த உடலுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா உயிர் இருக்கு இல்லையா? அது வந்து என்ன செய்யுது? உடல் முழுக்க பிரகாசப்படுத்துது நம்மள. இத படமே அதான் குடுத்திருக்கிறாங்க. உடல் முழுக்க அது பிரகாசப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா. ஆத்மா இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து இந்த உணர்வு இருக்கு. அப்படி ஆத்மா ஆத்மான்னு சொல்றோமே, அந்த ஆத்மாவுடைய அளவு என்ன? அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அப்படிங்கிறத நம்ம இப்ப படிக்க போறோம். ஆத்மாவுடைய அளவு பத்தி லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. யாராவது சொல்ல முடியுமா? அதாவது இந்த அதாவது முடிய கட் பண்ணா 10,000 சைஸுக்கு ஒரு சின்ன முடி எடுத்து 10,000 சைஸ் கட் பண்ணி இத்தினோண்டு இருந்ததுன்னா அதோட சைஸ் தான் வந்து ஆத்மாவோட சைஸ் மாதாஜி. கரெக்ட். 1/10,000. கரெக்ட். 10,000. அதாவது முடியோட நுனி டிப்பு. அந்த டிப்பை எடுத்து 10,000 துண்டா விட்டுனா என்ன சைஸ் வரும்? அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஆத்மா இருக்கு. இப்ப நீங்க வந்து அத வந்து நம்ம ஒரு உதாரணமா நம்ம எப்படி பார்க்கலாம்னா, நீங்க வந்து பகல் நேரத்துல ஜன்னல் வழியா நமக்கு சூரிய ஒளிக்கதிர் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வரும். நீங்க பார்த்திருப்பீங்க. நல்லா ஜன்னலை திறந்து வச்சா அப்படியே ஒளிக்கதிர் வரும். வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய தூசி தூசியா நம்ம கண்ணுக்கு பார்த்துருப்பீங்க. நீங்க யாராவது பார்த்திருக்கீங்களா? பாத்திருக்கேன் மாதாஜி. அந்த பார்த்திருக்கோம் தூக்கி அப்படியே மாதாஜி. பறக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே அந்த அந்த இது ஒளி வரும்போது. கரெக்ட். அந்த ஒளிக்கதிர்ல பாத்தீங்கன்னா நிறைய கண்ணுக்கு நமக்கு வந்து தூசி தூசியா தெரியும். ஆனா அந்த தூசியை கூட நம்மளால பார்க்க முடியுது. நம்மளுடைய ஆத்மாவை பார்க்க முடியாது. அதை விட நுண்ணிமையானது நம்மளுடைய ஆத்மா வந்து அந்த துகளை விட நுண்மையானது. அதுலயே எவ்வளவு துகள் இருக்கு. அது மாதிரிதான் நம்மளோட உயிர் வாழிகளும் வந்து இங்க லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா இங்க வந்து இருக்குது. எல்லா மிருகங்கள்ல இருந்து தாவரங்கள்ல இருந்து மனிதர்கள் தேவர்கள்ல இருந்து எல்லா உயிர் வாழிகளும் தனித்தனியா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து நம்ம வந்து எத்தனை 10,000த்துல ஒரு பங்கு நம்மளுடைய முனியோட அப்படின்னு எதுல சொல்லப்பட்டிருக்கு? முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த உபநிஷங்கள்லாம் எது சொல்லுதோ அது வந்து கரெக்டா இருக்கும். அதுல வந்து தப்பே கிடையாது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். அதே மாதிரி எது ஆன்மீக புரி வந்து நம்மளுடைய ஜட உடலுக்கு ஆதாரமா இருக்கு அப்படிங்கறத சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆத்மா வந்து நம்ம உடல்ல எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது? இதயத்துக்குள்ள மாதாஜி. கரெக்ட். இதயத்துல இருக்குது. அது எதுக்குள்ள மிதந்துகிட்டு இருக்கு? 5 விதமான காற்றுகள். அந்த வாயு 5 விதமான வாயுக்களுக்கு இடையில அது வந்து மிதந்துகிட்டு இருக்குது நம்ம இதயத்துல. இப்ப நம்ம வந்து ஏன் இதயம் முக்கியமானதுன்னா அந்த இதயத்துக்குள்ளதான் வந்து இந்த இது ஆத்மா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம உபநிஷங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த முண்டக உபநிஷத்துல சொல்லியிருக்கிறாங்க 5 விதமான காற்று என்னென்ன அப்படின்னா பிராணவாயுன்னு சொல்றோம் இல்லையா? பிராணா, அப்பானா, வியானா, சமானா, உதானா அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான காற்றுகளுக்கு இடையில அந்த வந்து அது வந்து ஆத்மா வந்து நிலை கொண்டிருக்கு. அந்த காற்றுகளுக்கெல்லாம் வேலை இருக்கு. அந்த வாயுக்கெல்லாம் வேலை இருக்கு. நம்ம உடல்ல வந்து வேலை செய்யுது. என்னென்ன வகையா வேலை செய்யுது? பிராணவாயுங்கிறது வந்து நம்முடைய மூச்சு. நம்ம லங்ஸ் வந்து இயங்குது இல்லையா? ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. அந்த வேலையை வந்து அந்த வாயு செய்யுது. அபானா அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு என்ன செய்யுது? நமக்கு உடல்ல இருக்க கழிவு தேவையற்ற அந்த வாயுக்கள் வந்து கழிவா வந்து அது வந்து வயிற்றுல இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து அதுல வந்து இருந்துட்டு தேவையற்ற கழிவுகளை அகற்றத்துக்கு வேலை செய்யுது. அடுத்தது வியானா. வியானாங்கிறதும் எப்படின்னா நம்மளுடைய இயங்கம் நம்மளுடைய இயக்கம். அதாவது என்ன இயக்கம்னு சொல்ல மறந்துட்டாங்க. அந்த ஏதோ ஒரு இயக்கத்துக்கு தான் அதுவும் பயன்படுது. அதுவும் வந்து ஒரு சிறந்த ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து சமானா. சமானாங்கிறது உடல்நிலையை வந்து சமநிலைப்படுத்துறது. அந்த வாயு என்ன பண்ணுதுன்னா நம்ம எல்லா நம்மளுடைய உள்ளுறுப்புகள்லாம் நம்ம தூங்கும் போது நம்ம உடல் தான் வந்து என்ன செய்யும்? வெளிப்புறமா நம்ம தூங்கிட்டு இருக்கோம். ஆனா உள்ளுறுப்புகள்லாம் என்ன செய்யணும்னா இயங்கிட்டே தான் இருக்கும். அப்ப அது இயங்கத்துக்கு பொழுது அது எல்லாத்தையும் சமநிலைப்படுத்தும். நம்ம அதுவும் ராத்திரில தான் வந்து அது நடக்கும் அப்படிங்கிறாங்க. பகல்ல விட ராத்திரில நம்ம உழைத்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு ஓய்வு கொடுக்கும் பொழுதுதான் என்ன செய்யுதுன்னா அந்த சமநிலைப்படுது உடல். அந்த வேலையை வந்து அந்த சமானாங்கிற வாயு வந்து செய்யுது.
அது உதானா. உதானாங்கிறது நம்மளுடைய தொண்டையிலையும் நம்மளுடைய லங்ஸ்லயும் இருந்துட்டு செயல்படுது. இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா? அப்ப பேசும்பொழுது வந்து என்ன பண்ணுது? காத்து வெளியில வருது. அப்ப அந்த மாதிரி லங்ஸ்லயும் தொண்டையிலயும் இருந்துட்டு அந்த உதானாங்கிற வாயு வந்து வேலை செய்யுது. 5 விதமான வாயுக்களும் அங்க வேலையும் செய்யுது. அதே இடத்துல வந்து அதுக்குள்ளதான் அந்த ஆத்மா மிதந்துகிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. அதை எப்படி வந்து இறைவனுக்கு கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிறது தான் வந்து என்ன செய்யறாங்க? நிறைய பேர் யோகம் பண்றாங்க. ஹட யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹட யோகம். அது மூலமா அவங்க என்ன செய்யறாங்க? அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த ஆத்மாவை வந்து அந்த யோக பயிற்சியின் மூலமாக அவங்க வந்து என்ன செய்யறாங்க? தலையோட உச்சி பகுதிக்கு கொண்டு போறாங்க. உச்சி பகுதியை கொண்டு போய் அந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஹோல் திறந்து அது வழியா வெளியேறுமா. அப்படிப்பட்ட யாருக்கு வந்து உச்சி மண்டை வந்து திறந்து உயிர் போகுதோ அவங்க வந்து நிச்சயமா திரும்பி இந்த உலகத்துக்கு பிறந்து வரமாட்டாங்க. அதோட இறைவனடியை செல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அது ஞானிகளால மட்டும்தான் முடியும். ஒரு யோகியால தான் முடியும். சாதாரண மனிதர்களால அந்த உச்சி மண்டபம் அந்த வந்து துறக்கிறதுக்கான இது கிடையாது. அந்த யோகத்தை பயில்றவங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது 18 படி. ஹரே கிருஷ்ணா. மணி ஆயிடுச்சா? ஹரே ஆஹ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? படிங்க. ஒரு 20யோட நம்ம நிறுத்திடலாம். சரி மாதாஜி, ஓகே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அந்தவந்த இமே தேஹா நித்யஸ்யோக்தா ஷரீரிணஹ அநாஷினோ பிரமேயஸ்ய தஸ்மாத்யுத்யஸ்வ பாரத. அழிவற்ற, அளக்க முடியாத, நித்தியமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழியப் போவது உறுதி. எனவே பரதகுலத் தோன்றலே போரிடுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. போரிடு போரிடுங்கிறாரு. அழியக்கூடிய உடல் பாத்தீங்கன்னா அதோட வளர்ச்சி அந்த மாற்றங்களால ஒரு உருவம் வந்து எப்படி எல்லாம் வளர்ந்து கடைசியா வந்து பிரேதம் ஆகுது. அது எப்படி போய் இறைவனை வந்து சென்றடையுதுங்கிற வரையெல்லாம் இங்க படமா காட்டி இருக்கிறாங்க. அது உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா வந்து எப்படி ஒரு சூரிய ஒளிக்கதிர் மாதிரி இருந்து நம்ம உணர்வு வந்து ஏற்படுத்துது. இந்த உடல் வந்து என்னது? அழியக்கூடிய இந்த உடல். ஆனா அதை பாதுகாத்துக்கிட்டு உடல் அழியாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னா அந்த ஆத்மா. அது வந்து உடலை விட்டு நீங்கின உடனே அது என்ன ஆகுது? அந்த உடல் நிச்சயமா வந்து ஸ்மெல் அடிக்கும். ஒரு நாளைக்கு மேல வச்சுக்க முடியாது. இப்பெல்லாம் ஐஸ் பாக்ஸ் வச்சுட்டாங்க வச்சுக்கிறதுக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க? உடனே கொண்டு அதை வந்து அதை காரியத்தை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த உடலுக்கு வந்து என்ன பண்ணுது? ஒரு எந்தவித பயனும் இல்லை அந்த உடலால. அதுக்கு பிறகு அதை வந்து இது பண்ணுவாங்க. அதனால நீ வந்து உடலை பத்தி கவலைப்படாத, எழுந்து போரிடு அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாங்க. 19 படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யேனம் வேத்தி ஹந்தாரம் யஷ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம உடல்ல இப்ப கத்தி எடுத்தது பாருங்க, ஒருத்தவங்களை வெட்டுறாங்க. கத்தி எடுத்து என்ன பண்றாங்க? போர்க்களத்துல ஒருத்தர் கத்தி எடுத்து குத்திக்கிறாங்க, வாளால வெட்டுறாங்க, ஆயுதங்களால தாக்குறாங்க, நெருப்பு மழையா அங்க பொரியுது. ஆனா அத்தனையும் செஞ்சாலும் எது அழிக்குது? அங்க அழியப்படுது உடல் மட்டும்தான் அழியப்படுது. உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து கொலை பண்ணவே முடியாது. அதுதான் வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஜீவாத்மாவை கொல்ல முடியாது, அது வந்து நித்தியமானது அப்படிங்கிறது தான் இதுல மறுபடியும் பகவான் வந்து இங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. 20 படிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே न கிருஷ்ணா. जायते म्रियते वा कदाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्यः शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने ஷரீரே. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பெறப்பட்டவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிகவும் பழமையானவன்.
உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுதான் வந்து இங்க குஹ்யம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரகசியமான ஒரு அறிவை வந்து பகவான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ரகசியம்? ஆத்மாவுடைய ரகசியம். அது எப்படிப்பட்டது? அதுவும் பகவானுக்கு எப்படி அனாதியானவரோ அது போல இந்த ஆத்மாவும் அனாதியானது. எப்ப வந்து தோன்றுச்சு, எப்போ வந்து மறைய போகுது, எப்ப வந்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே அதுக்கு தெரியாது. அதாவது ஒரு உடலை எடுக்கும்போது பிறந்துட்டு அப்படின்னு நம்ம சொல்றோமே தவிர, அந்த உடலை விட்டு அது நீங்கணும்னா இறந்துட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம், இறந்தது இது உடல் தான். ஆனா உயிர் வந்து இறக்கல்ல. அதுக்கு வந்து பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. எந்த உயிராலையும் எந்த ஆயுதத்தாலையும் அதை அழிக்க முடியாது. அவன் தோன்றுபவனும் அல்ல, தோன்றியவனும் அல்ல, தோன்ற போவனும் அல்ல அப்படின்னு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 3 காலங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. பிறப்பற்றவன், நித்தியமானவன், பழமையானவன். அந்த மாதிரி உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. இப்ப எல்லாமே வந்து ஆத்மாவுடைய அந்த இது பிறக்குது, வளருது. அந்த 6 விதமான மாற்றங்களுக்கு உட்படுறது எல்லாமே நம்மளுடைய உடல் மட்டுமே. ஆத்மா வந்து என்ன செய்யறாங்க? ஒரு அதாவது ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க? பாக்குறதுக்கு ஒரு ஜட பொருள் மாதிரி நமக்கு இருக்கு. அதுக்குள்ளேயும் வந்து என்னது ஒரு ஆத்மா இருக்கு. அது என்ன செய்யறாங்க? இப்ப வெட்டுறாங்க, மரத்தை வெட்டுறாங்கன்னா, வெட்டிட்டாங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து அதோட போயிடுது, அழிஞ்சு போகுது. ஆனா மரத்தை தான் வெட்டுறாங்க. ஆனா ஆத்மா என்ன செய்யுது? வெளியேறிடுது. அந்த மரத்தை விட்டு வெளியேறுது. இப்ப உடலும் அப்படிதான். நம்ம போர்க்களத்துல அர்ஜுனன் வந்து எதிரிகளை அழிக்கணும்னா, அழிக்கிறதுனால யார் அழிய போறாங்க? அந்த யாரு தாத்தாங்கிற அந்த உடலு, ஆசிரியருங்கிற அந்த உடலு, சகோதரங்கிற அந்த உடல் தான் அழிய போதே தவிர, அதுக்குள்ள இருக்க ஆத்மாக்கள் வந்து என்னைக்கும் அழிவு கிடையாது. அதனை உணர்ந்துக்கோ அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, காண முடியாது. நம்ம கண்ணால காண முடியாது. அந்த ஆத்மா வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா, நிச்சயமா கண்ணால பார்க்க முடியாது. இப்ப வந்து வானத்துல வந்து மழைக்காலங்கள்ல பாத்தீங்கன்னா கருமேகங்கள் வரும் இருட்டிக்கிட்டு. அப்ப கருமேகம்லாம் வந்து என்ன செய்யும்னா சூரிய ஒளியை நமக்கு மறைச்சிடும். பகல்லே பார்த்தா இருட்டா இருக்கும். அது நம்ம எல்லாருமே உணர்ந்திருப்போம். அதனால இப்ப வந்து என்ன செய்வோம்? சூரியன் இல்ல, சூரியன் வந்து உதிக்கவே இல்ல அப்படின்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? அந்த மாதிரி சொன்னா அது முட்டாள் இல்லையா? அப்ப வந்து அந்த சூரிய ஒளி வந்து இது மேகங்கள்லாம் கலைஞ்ச உடனே அந்த சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை விட இன்னும் சொல்லப்போனா நம்ம வந்து ஒரு ஏரோப்ளேன்ல போறோம். அப்போ போகும்பொழுது பாத்தீங்கன்னா, மேகங்களை தாண்டி அந்த ஏரோப்ளேன் பறக்கும் பொழுது, கீழ வந்து பஞ்சுப்பொதி மாரி அந்த மேகங்கள் இருக்கும். மேல வந்து என்ன செய்யும்? சூரியன் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியும். அந்த மேகத்த தாண்டி அங்க இருப்போம். அந்த மேகங்களால மறைக்கப்பட்டது போல தான், நம்மளுடைய அந்த ஆத்மா வந்து எப்படி இருக்குன்னா, இந்த உடலுக்குள்ள மறைஞ்சு இருக்குது. உணர்வுகள்ங்கிறத வச்சு தான் நம்ம வந்து உணர்றோம். உணர்வுகள் இல்லன்னா, நம்மளால அந்த உயிர் இருக்கிறத உணர முடியாது. அதனால உயிர் இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உணர்வு இருக்கிற வரையிலும் உயிர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற மாரி தான் மேகக்கூட்டங்களுக்கும், சூரியனுக்கும் ஒப்பிடா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆத்மா வந்து விபு ஆத்மா, அணு ஆத்மான்னு 2 சொல்லப்பட்டிருக்கு. அணு ஆத்மா யாரு? நம்மளுடைய ஜீவராசிகள், உயிர் வாழ்வுகள். விபு ஆத்மா எது? பரமாத்மா. அது வந்து அதுதான் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்களோட அதோட ஆற்றலை பத்தி நம்ம சொன்னேன். 2மே எப்படி இருக்கு? நம்முடைய உடல்ங்கிற அந்த மரத்துல ஒரு பறவையில வாழக்கூடிய ஒரு மரத்துல வாழக்கூடிய இந்த உடல் என்னும் மரத்துல வாழக்கூடிய 2 பறவைகளை போல அந்த அணு ஆத்மாவும் விபு ஆத்மாவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட நம்ம நிறுத்திக்குவோமா பிரபு? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப நீங்க கேட்கலாம். நான் வந்து இத இது படிச்சிடறேன். மங்களாச்சரணம் சொல்லிடுறேன். வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. आमाचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपादा की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ டிவோட்டிஸ். யாருக்காச்சும் இப்ப நம்ம படத்துல அந்த தத்துவமா கொஞ்சம் தத்துவமா தான் இருக்கும், ஒரு கொஞ்சம் சாப்டர் போற வரையிலும். அதுக்கு பிறகு ஈஸி ஆயிடும். மாதாஜி அட்டன்ஸ் எல்லாருமே போட்டாங்களான்னு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க மாதாஜி. நான் போட்டேன், 3 வாட்டி போட்டேன். அது ஃபில்அப் பண்ணி சொல்லிடுங்க. எல்லாரும் போட்டுட்டீங்களா டிவோட்டிஸ்? மாதாஜி, பிரபுஜி
போட்டாச்சு மாதாஜி. ம். ஓகே, தேங்க்யூ. யாராவது போடாம இருந்தா போட்டுருங்க. இந்த பாடத்துல எதுக்கும் சந்தேகம் இருக்குதா யாருக்காச்சும்?